யாருன்னு பாடுங்க. பாடுனா சரிதான். ஜெய ராதா மாதவ குஞ்ச பிஹாரி ஜெய கோபி ஜன வல்லவ கிரிவரதாரி ஜெய ராதா மாதவ குஞ்ச பிஹாரி ஜெய கோபி ஜன வல்லப கிரிவரதாரி யசோதநந்தன பிரஜ ஜனரந்தன யசோதநந்தன பிரஜ ஜனரஞ்சன என்னதி ஜெய ராதா மாதவ குஞ்சு பிஹாரி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபு. தேங்க்யூ சோ மச் பிரபு. ரொம்ப அழகா பாடுனீங்க. பிரணத்தி யாராவது வாசிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. நோ ப்ராப்ளம், நானே பிரணத்தி. வாசிப்பேன். நோ ப்ராப்ளம். நான் வாசிக்கிட்டேன் மாதாஜி. மத்தவங்களுக்கும் வாய்ப்பு கொடுக்கணும் பிரபு. ஹரே நோ கிருஷ்ண பிரபு. ப்ராப்ளம், யாரும் இல்லைன்னா நான் வாசிக்கிறேன். நோ ப்ராப்ளம். வாசிங்க. யார் ஹரே வாசிக்கிறீங்க? கிருஷ்ண மாதாஜி. நான் படிக்கிறேன் மாதாஜி. படிங்க மாதாஜி, படிங்க. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிர அந்தஸ்ய ஞானாஞ்சன ஷலாக்கய சக்ஷர் உன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் மேன பூதலே ஸ்வயம் ரூப கதா மஹ்யம் ததாதி ஸ்வபதாந்திகம் வந்தேயகம் ஸ்ரீகுரவே ஸ்ரீயுத பதகமலம் ஸ்ரீகுருன் வைஷ்ணவாம்ச श्रीरूपं साग्रजातं सगकन रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधा कृष्णपादान् सगकन ललिता श्रीविशाखान्वितांस हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धु जगत्पदे गोपेश गोपिका कान्ता राधा कान्त नमोऽस्तुते तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्य कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्य देवाय को ब्राह्मणहिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावदन्याय कृष्ण प्रेम प्रदयते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरत्विषे नमः। नमः पङ्कजनाभाय नमः पङ्कजमालिने नमः पङ्कजनेत्राय नमस्ते पङ्कजङ्ग्रये कृष्णाय वासुदेवाय देवगीनन्दनाय च नन्दगोपकुमाराय गोविन्दाय नमो नमः। ॐ विष्णुपादाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिन् इति नामिने पञ्चतत्त्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्तशक्तिकं। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृंद। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्ण माता जी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ரொம்ப அழகா பிரணத்தி சொன்னீங்க மாதாஜி. தேங்க்யூ சோ மச் மாதாஜி. ஒரே ஒரு இது பிரபுபாதருடைய பிரணத்தி சொல்லும்போது அடுத்தது சொல்லல நீங்க. நெக்ஸ்ட் டைம் கரெக்ட் பண்ணிக்கங்க. நமோ விஷ்ணுபதா கிருஷ்ண கிருஷ்ணாய புத்திலே ஸ்ரீமதி பக்தி வேதாந்த சுவாமி நிதி நாமினி நமஸ்தே சரஸ்வதி தேவி सरस्वती கௌரவாணி देवी பிரச்சாரிணி. गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देरेशनारिणी नारायणं नमस्कृत्यं नरं चैव नरोत्तमं देवीं प्रस्तुतिं विष्णु तदोदयम् उदीरयेत्. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நாராயணம் நமஸ்கிருத்தியம் வந்து ஸ்ரீமத் பாகவதம் படிக்கும்போது நம்ம சொல்றது. பிரபுபாதருடைய மந்திரம் அந்த 4 லைன், அது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஹரே கிருஷ்ணா. ஓகே, இன்னைக்கு யார் வாசிக்க போறீங்க? ஹரே கிருஷ்ண மாதாஜி. நன்றி மாதாஜி. இன்னைக்கு யார் வாசிக்க போறீங்க? 47வது பக்கம் இல்லையா? யார் வாசிக்க போறீங்க? புத்தகம் யார் கையில இருக்கு?
யாரும் வாசிக்க போறது இல்லையா? ஹரே கிருஷ்ணா. மாதாஜி ஹரே கிருஷ்ணா மாதாஜி. யார்கிட்ட இருக்கு பிரணாம் புத்தகம்? பிரணவ் மாதாஜி வாசிங்கோ. என்கிட்ட இருக்கு மாதாஜி. வாசிங்க மாதாஜி, வாசிங்க. இந்த யாராவது அகில கிட்டலாம் உலக இருக்கு, வாசிங்க. அகில உலக கிருஷ்ண பக்தியில இருந்தா மாதாஜி. அதானே மாதாஜி? ஆமா ஆமா மாதாஜி, ஆமா. அகில உலக கிருஷ்ண பக்தி இயக்கத்தின் உறுப்பினர்கள், ஆயுள் அங்கத்தினர்கள், ஆதரவாளர்கள் ஆகியோரை வரவேற்று எமது ஹரே கிருஷ்ண கிளைகளில் ஞாயிறுதோறும் நடைபெறும் அன்பு விருந்தில் எங்களோடு கலந்து கொண்டு பிரசாதத்தை சுவைத்து அனுபவிக்குமாறு அழைப்பு விடுவிக்கிறோம். மேலும் அவர்களும் தங்களுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் நமது இயக்கத்தின் உறுப்பினர்களை இல்லத்திற்கு அழைத்து பிரசாத விருந்தை வழங்குகின்றனர். இவ்விதமாக இயக்க உறுப்பினர்கள், பொதுமக்கள் என இரு பிரிவினரும் நன்மை பெறுகின்றனர். பெயரளவு யோகிகள், ஞானிகள், கர்மிகள், கொடையாளிகள் ஆகியோரின் சங்கத்தை ஒருவன் கைவிட வேண்டும். ஏனெனில் அவர்களது சங்கத்தால் ஒருவருக்கும் நன்மை இல்லை. மனித வாழ்வின் குறிக்கோளை உண்மையாகவே ஒருவன் அடைய விரும்பினால் அவன் கிருஷ்ண பக்தி இயக்கத்தை சேர்ந்த பக்தர்களுடன் சங்கம் கொள்ள வேண்டும். ஏனெனில் இறைவனிடம் பிரேமையை விருத்தி செய்வது எப்படி என்பதை ஒருவருக்கு கற்பிப்பது இந்த இயக்கம் ஒன்றுதான். மதமே மனித சமூகத்தின் விசேஷ கடமையாகும். மேலும் மதமே மனித சமுதாயத்தை மிருக சமுதாயத்திலிருந்து வேறுபடுத்துகிறது. மிருக சமூகத்திற்கு தேவாலயமோ மசூதியோ மத ஸ்தாபனங்களோ கிடையாது. உலகின் எல்லா பகுதிகளிலும் மனித சமுதாயம் எவ்வளவு சீரழிந்த நிலையில் இருந்தாலும் அங்கும் ஏதோ ஒரு வகையான மதம் இருக்கவே செய்கிறது. காடுகளில் வசிக்கும் பழங்குடியினர் கூட மதம் இருக்கிறது. எப்பொழுது மத இயக்கம் வளர்ச்சியுற்று இறை அன்பாக மாறுகிறதோ அப்போது அது வெற்றி அடைகிறது. ஸ்ரீமத் பாகவதத்தின் முதல் ஸ்கந்தத்தில் 1.2.6 பின்வருமாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. சவை பும்சாம் பரோ தர்மோ யதோ பக்திர் அதோக்ஷஜே அஹை துக்கிய பிரதிஹதா யயாத்மா சுப்ரசீததி. எதன் மூலமாக பரமபுருஷரின் உன்னதமான பக்தி தொண்டை அடைய முடியுமோ அதுவே மனித வர்க்கம் முழுவதற்குமான உயர்ந்த தர்மமாகும். ஆத்மாவை பூரண திருப்தி அடைய செய்வதற்கு அத்தகைய பக்தி தொண்டு உள்நோக்கம் இல்லாததாகவும் தொடர்ச்சியாகவும் இருக்க வேண்டும். மனித சமூகத்தினர் உண்மையாகவே மன அமைதி, சாந்தி மற்றும் மனிதர்களுக்கும் தேசத்திற்கும் இடையிலான நல்லுறவு ஆகியவற்றை விரும்பினால் அவர்கள் கிருஷ்ண உணர்வு முறையை கொண்ட ஒரு மதத்தை பின்பற்ற வேண்டும். இதனால் முழுமுதற் கடவுளாகிய கிருஷ்ணர் மீது தங்களுக்குள்ள உறங்கிய நிலையிலுள்ள அன்பை அவர்கள் விருத்தி செய்து கொள்ள முடியும். இவ்வாறு மக்கள் செய்த உடனேயே அவர்களுடைய மனதில் உடனடியாக மன அமைதியும் சாந்தியும் ஏற்படுகின்றது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. படிக்குவோம் முடிச்சிடுங்க. இன்னும் ஒரு பேஜ் தான் இருக்கு. 1-2 பேஜ் இருக்கு, முடிச்சிருக்கோம். இது தொடர்பாக ஸ்ரீல பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாகூர் கிருஷ்ண பக்தி இயக்கத்தை பிரச்சாரம் செய்வதில் ஈடுபட்டுள்ள பக்தர்கள் அனைவரையும் இத்தகைய பக்தி இயக்கத்தை எதிர்ப்பதில் எப்பொழுதும் உறுதியுடன் இருக்கும் அருவவாதிகளான மாயாவாதிகளுடன் பேசக்கூடாது என்று எச்சரிக்கிறார். இவ்வுலகமானது மாயாவாதிகளாலும் நாத்திகர்களாலும் நிரம்பி இருப்பதால் அரசியல் கட்சிகள் மாயாவாதத்தையும் மற்ற பிற நாத்திக தத்துவங்களையும் தமக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு பௌதீக தன்மையை வளர்த்து வருகின்றன. சில சமயங்களில் அவர்கள் கிருஷ்ண பக்தி இயக்கத்தை எதிர்க்க ஒரு வலுவான கட்சிக்கு உதவி புரிகிறார்கள். கிருஷ்ண பக்தி இயக்கம் இறையுணர்வை பற்றி மக்களுக்கு அறிவுறுத்துவதால் மாயாவாதிகளும் நாத்திகர்களும் இவ்வியக்கம் வளர்வதை விரும்புவதில்லை. இதுவே நாத்திகர்களின் கொள்கையாகும். பாம்பிற்கு பாலும் வாழைப்பழமும் கொடுப்பதில் ஒரு பயனும் இல்லை. ஏனெனில் பாம்பானது ஒருபோதும் திருப்தி அடையாது. அதற்கு மாறாக பாலையும் வாழைப்பழத்தையும் உண்பதால் அந்த பாம்பின் விஷமானது அதிகரிக்கிறது. பாம்பிற்கு பால் வார்த்தால் அது விஷத்தையே கக்கும். அதுபோல பாம்புகளை போன்ற மாயாவாதிகள் மற்றும் கர்மிகளிடம் நமது மனதை வெளிப்படுத்தக்கூடாது. அத்தகைய வெளிப்படுத்தலானது ஒருபோதும் உதவாது. அவர்களுடன் சங்கம் கொள்வதை முற்றிலும் தவிர்ப்பது மிக சிறந்தது. மேலும் அவர்களிடம் ரகசியமான முக்கிய விஷயங்களை பற்றி வினவக்கூடாது. ஏனெனில் அவர்களால் சிறந்த அறிவையை தர இயலாது. மாயாவாதிகள் மற்றும் நாத்திகர்களுக்கு நாம் அழைப்பு விடுப்பதோ அவர்களது அழைப்பை ஏற்பதோ கூடாது. ஏனெனில் இவ்வாறான நெருங்கிய சங்கத்தினால் அவர்களது நாத்திக மனோபாவம் நமது மனநிலையை பாதிக்கலாம். சங்காத் சஞ்சாயத்தே காமக. மாயாவாதிகள் மற்றும் நாத்திகர்களிடம் எதையும் வழங்குவதோ பெற்றுக்கொள்வதோ கூடாது என்பதே இந்த ஸ்லோகத்தின் எதிர்மறை கட்டளையாகும்.
ஸ்ரீ சைதன்ய மகாபிரபு விஷஈர அன்ன காயிலே துஷ்ட ஹயமன பௌதிகவாதிகள் சமைத்த உணவை உண்பவனின் மனம் கலங்கமடைகிறது என்று எச்சரிக்கிறார். பக்தி தொண்டில் மிகவும் முன்னேறிய நிலையில் இல்லாத ஒருவனால் மற்றவர்கள் அளிக்கும் தானத்தை கிருஷ்ண பக்தி இயக்கத்தை விரிவுபடுத்துவதில் பயன்படுத்த இயலாது. எனவே கொள்கைப்படி ஒருவன் மாயாவாதிகளிடமிருந்தும் நாத்திகர்களிடமிருந்தும் தானமாக எதையும் பெறுதல் கூடாது. உண்மையில் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு பௌதிக புலனின்பத்திற்கு அடிமையாக கிடக்கும் சாதாரண மக்களிடையே பக்தர்கள் பழகுவதை கூட தடை செய்திருந்தார். முடிவாக எப்பொழுதும் பக்தர்களது சங்கத்தில் இருத்தல், 4 கட்டுப்பாட்டு விதிகளை கடைபிடித்தல், ஆச்சாரியர்களின் அடிச்சுவடைகளை பின்பற்றுதல், பணிவுடன் ஆன்மீக குருவின் கட்டளைகளை நிறைவேற்றுதல் ஆகியவற்றை நாம் மேற்கொள்ள வேண்டும். இவ்விதமாக நமது பக்தி தொண்டையும் உறங்கிய நிலையில் இருக்கும் கிருஷ்ண உணர்வையும் நாம் வளர்த்து கொள்ள இயலும். பக்தி தொண்டில் ஆரம்ப நிலை பக்தனாகவோ மகா பாகவதனாகவோ மிக உயர்ந்த நிலை பக்தர் இல்லாத இடைநிலை பக்தனாக இருப்பவன் முழு முதற் கடவுளின் மேல் அன்பு கொள்வதோடு மட்டுமின்றி பக்தர்களிடம் நட்புறவையும் வளர்த்து கொள்ள வேண்டும். அறியாமையில் இருப்பவர்களிடம் கருணை கொண்டு பொறாமையுடையவர்களையும் அசுரர்களையும் ஒதுக்குதல் வேண்டும். முழு முதற் கடவுளுடன் அன்புறவு கொள்வதை பற்றியும் பக்தர்களுடன் நட்புறவு கொள்வதை பற்றியும் இந்த ஸ்லோகத்தில் சுருக்கமாக குறிப்பிடப்பட்டுள்ளது. ததாதி கொள்கையின்படி தானம் கொடுத்தல். ஒரு முன்னேறிய பக்தன் தன்னுடைய வருமானத்தில் 50% இறைவனுக்கும் அவரது பக்தர்களுக்கும் சேவை புரிவதில் செலவழித்தல் வேண்டும். ஸ்ரீல ரூப கோஸ்வாமி இதற்கு ஒரு முன்னுதாரணமாக திகழ்ந்தார். அவர் பௌதிக வாழ்விலிருந்து ஓய்வு பெற எண்ணிய போது தன் வாழ்க்கை வருமானத்திலிருந்து 50% பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருடைய சேவைக்கும் 25% உறவினர்களுக்கும் வழங்கினார். மீதி 25% தனது அவசர தேவைகளுக்கும் வைத்துக் கொண்டார். இந்த உதாரணத்தை அனைத்து பக்தர்களும் பின்பற்ற வேண்டும். ஒருவனது வருமானம் எவ்வளவாக இருந்தாலும் சரி, அதில் 50% கிருஷ்ணர் மற்றும் அவரது பக்தர்களுக்காக செலவிடப்பட வேண்டும். மேலும் இது ததாதியின் கொள்கையை நிறைவேற்றும். அடுத்த ஸ்லோகத்தில் எத்தகைய வைஷ்ணவரை நண்பனாக தேர்வு செய்ய வேண்டும் என்றும் வைஷ்ணவர்களுக்கு எவ்வாறு சேவை புரிய வேண்டும் என்றும் ஸ்ரீல ரூப கோஸ்வாமி அறிவுறுத்துகிறார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரணாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ சோ மச் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ நம்ம இந்த பதத்துல அன்பிற்கான பக்தர்களுக்கு மத்தியில இருக்கக்கூடிய அன்பிற்கான லட்சணங்கள் என்ன அப்படின்றத பாக்குறோம். 6 விஷயங்கள் நம்ம பார்த்தோம் நேத்து. அதாவது வெகுமதிகளை தானமாக கொடுக்கறது, அதே மாதிரி தானமாக எடுத்துக்கொள்றது அப்படின்றத பார்த்தோம். மனதை நம்பிக்கையுடன் ஒருவரிடம் பகிர்ந்து கொள்ளுதல். யார்கிட்ட பகிர்ந்து கொள்ளணும்? உயர்ந்த பக்தர்கள் கிட்ட. அதே சமயத்துல நம்பிக்கையோட விசாரிக்கிறது. ஒருத்தவங்க நம்ம கிட்ட நம்பிக்கையோட பகிரும்போது அவங்ககிட்ட அவங்க சொல்றதை விசாரிக்கிறது, அவங்களுக்கு ஹெல்ப் பண்றது. மென்டர் மாதிரி வச்சுக்கோங்களேன். மென்டார் மென்டின்னு சொல்றோம் இல்லையா? அடுத்தது பிரசாதத்தை ஏற்றுக்கொள்தல், பிரசாதத்தை கொடுத்தல் அப்படின்றத நம்ம பார்த்தோம். இதெல்லாம் பக்தர்கள் மத்தியில் நடக்கக்கூடிய அன்பு பரிமாற்றத்திற்கு உண்டான லட்சணங்கள் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ இங்க நம்ம எப்படி மத்தவங்க கிட்ட நடந்து கொள்ளணும் அப்படின்றத பிரபுபாதர் இங்க அழகா சொல்லியிருக்காரு. மாதாஜி கூட இப்ப சொன்னாங்க இல்லையா, பிரசாத சேவையை பத்தி மாதாஜி சொன்னாங்க. எப்படி நம்ம எல்லாரையும் ஒரே மாதிரிதான் பாக்குறோம். அதே சமயத்துல கொஞ்சம் கூடுதலான அன்பு நம்ம இது பண்றோம். ஏன் அப்படின்னா அவங்க நம்மளுடைய கிருஷ்ண பக்தி இயக்கம் முன்னேறுவதற்கும் விரிவடைவதற்கும் அவங்க உதவுறாங்க இல்லையா? அந்த ஒரு காரணத்திற்காக அவங்களுக்கு அவங்க எல்லாம் கிஃப்டட் அப்படின்னு சொல்லி நம்ம என்ன பண்றோம், அவங்கள ஒரு ஒரு ஆஹ் கொஞ்சம் ஸ்பெஷலா நம்ம கவனிக்கிறோம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம் இல்லையா? அப்பதான் அவங்களுக்கு ஒரு ஆர்வம் வரும், மோட்டிவேஷன். நம்ம எல்லாம் ஆல்ரெடி இருந்துட்டோம். இப்ப பக்தர்கள் கிட்ட அந்த ஒரு உயர்வு தாழ்வு வேற்றுமை அதெல்லாம் இருக்காது. ஏன்னா நம்ம சாஸ்திரம் படிக்கிறோம் தினமும் இல்லையா? நித்தியம் பாகவத சேவையாம். அதனால ஒருத்தவங்கள ஒரு உயர்வாவோ தாழ்வாவோ நம்ம பாக்குறது கிடையாது. பௌதிகமானவங்களுடைய பார்வையில மட்டும்தான் இது என்ன, அவங்கள ஒரு மாதிரி பாக்குறாங்க, நம்மள ஒரு மாதிரி பாக்குறாங்க, இதெல்லாம் பௌதிகமானவங்களுக்கு தான் தெரியும். ஆனா பக்தர்களுக்கு எல்லாருமே பக்தர்மயமா தான் பார்ப்போம். ஒரு டெம்பிள் நம்ம நிர்வாகம் பண்ணும்போது இந்த மாதிரி விஷயங்களை நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அது இல்லாம இங்க பிரபுபாதரே ஸ்ரீல ரூப கோஸ்வாமிகளே சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி தானம் கொடுக்கறது, தானம் எடுத்துக்கொள்றது அப்படின்றது பக்தர்களுடைய லட்சணம் அப்படின்றத நம்ம பாக்குறோம். அதனால எப்படி சண்டே ஃபீஸ்ட்ன்னு நம்ம பிசிக்கலா டெம்பிள்ல போய் பண்றோம். இன்னைக்கு சாட்டர்டே ஃபீஸ்ட் எத்தனை பேர் அட்டன் பண்ணீங்கன்னு தெரியல. இன்னைக்கு பக்தர்களுக்கு எல்லாரும்
சனிக்கிழமை தமிழ் குரூப்ல வந்து நமக்கு வந்து சனிக்கிழமை விருந்து அப்படின்னு சொல்லிட்டு ஆன்லைன்ல நம்ம பண்றோம். பகவானுடைய கீர்த்தன், அவருடைய கதை, அந்த இதெல்லாம் இருக்கும் நமக்கு. இன்னைக்கு எத்தனை பேர் அட்டன் பண்ணீங்க இந்த குரூப்ல? 16 பேர் இருக்கீங்க இல்லையா? வேலைக்கு போறவங்களால முடியாது. மத்தவங்க யாராவது ஃப்ரீயா இருந்தீங்கன்னா அட்டன் பண்ணீங்களா இன்னைக்கு? சிவகாமி மாதாஜி அட்டன் பண்ணீங்களா மாதாஜி? அட்டென்ட் பண்ண மாதாஜி. சோ அந்த மாதிரி யாருக்கு ஃப்ரீயா இருக்கீங்களோ அவங்க வந்து அட்டன் பண்ணலாம். சனிக்கிழமை வந்து அந்த மாதிரி காலையில 10 மணிக்குங்களா மாதாஜி? 10 to 11 இல்லையா? 1 மணி நேரம். ஆமா மாதாஜி. 10 to 11 அவசியம் கலந்துக்கங்க. சோ இங்க வந்து அவங்களுக்கெல்லாம் அழைப்பு விடுக்கப்படுகின்றது. ஞாயிறு தோறும் நம்ம வந்து அவங்கள வந்து அழைப்பு ஏன் இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னாக்கா, பக்தியை வந்து அதிகப்படுத்துறதுக்காக. பகவான் சொல்லியிருக்காரு இல்லையா 18வது அத்தியாயத்துல. இந்த உயர்ந்த ஞானத்தை, கிருஷ்ண உணர்வை எவனொருவன் மத்தவங்களுக்கு எடுத்து சொல்றாங்களோ அவங்கெல்லாம் வந்து எனக்கு ரொம்ப பிரியமானவர்கள். அவரை விட பிரியமானவங்க இந்த உலகத்துல யாருமே இல்லைன்றார் பகவான். ஏன்னா ஒரு பெற்றவர்கள் வந்து குழந்தைகளை வந்து தவற விட்டுட்டாங்க. அப்ப யாராவது ஒருத்தவங்க வந்து அந்த குழந்தைங்களை பெற்றவங்க கிட்ட வந்து கொண்டு போய் சேர்க்கும்போது அது எவ்வளவு ஒரு ஆனந்தத்தை கொடுக்குமோ, அத்துணை ஆனந்தத்தை பகவானுக்கு கொடுக்குது. அதனால அவர் சொல்றார். சோ அந்த செயலை வந்து நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். பிரபுபாதருடைய கருணையினால இஸ்கான் அகில உலக கிருஷ்ண பக்தி இயக்கத்தின் மூலமாக பக்தர்களை நாம விருத்தி செய்து கொண்டிருக்கின்றோம். அதுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம பண்றோம். சண்டே ஃபீஸ்ட் அப்படின்னு ஞாயிறு தோறும் விருந்து நம்ம கொடுக்கறது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். அது மட்டும் அல்ல, நம்ம என்ன பண்றோம், நம்ம இஸ்கான்ல இன்னொரு இதுவும் இருக்கு. அது கரெக்டா அந்த இது மறந்துட்டேன்னா, எந்த நாளுன்னு எனக்கு மறந்து போச்சு. வருஷத்துல ஒரு தடவை என்ன பண்ணுவாங்கன்னா, வைணவர்களை கூப்பிட்டு நம்ம வந்து அவங்களுக்கு பிரசாத சேவை பண்ணி, அவங்களுக்கு வந்து தானங்கள் ஏதாவது நம்ம குடுக்கறது, இல்ல கிஃப்ட் குடுக்கறது. அந்த மாதிரி இது பண்ணும்போது, நம்மள அறியாம கூட சில சமயம் நம்மளுடைய வார்த்தைகளோ, அல்லது நம்மளுடைய நம்மளுடைய என்ன சொல்றது? நான் வெர்பல் கம்யூனிகேஷன் சொல்றோம் இல்லையா? நம்மளுடைய சைகைகளோ, சமிக்ஞைகளோ சில சமயம் நம்மளையே அந்த இன்டென்ஷன்ல நம்ம பண்ணியிருக்க மாட்டோம். ஆனா நம்மளே அறியாம அவங்கள காயப்படுத்தியிருந்திருக்கலாம். அது ஒரு பெரிய அபராதம் நமக்கு. பக்தியில நம்ம முன்னேறல அப்படின்னாக்கா, இதுதான் காரணம். ஆஹ் அந்த அபராதங்கள். நம்மள அறியாமையோ, அறிந்தோ செஞ்சிருக்கக்கூடிய அபராதங்கள். சோ அந்த அபராதத்துல இருந்து நம்ம வெளியில வரணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? பக்தர்களை கூப்பிட்டு அவங்களுக்கு பிரசாதம் கொடுக்கணும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். இத வந்து சைத்தன்ய மகாபிரபு தான் வந்து சொல்றார். தன்னுடைய பக்தருக்கு வந்து அவர் சொல்றார். நான் அந்த மாதிரி அபராதம் இழைத்து விட்டேனே, என்ன பண்றதுன்ட்டு. அப்போ வைணவர்களை கூப்பிட்டு அவங்களுக்கு பிரசாதம் போடு. எப்ப வந்து வைணவர்களுடைய திருப்பாதங்கள் படுதோ அப்ப வந்து நம்ம என்ன பண்றோம்? தூய்மை அடைகின்றோம். நம்ம பாக்குறோம் இல்லையா? ஸ்ரீமத் பாகவதத்துல பாக்குறோம். கங்கையில நம்ம அடிக்கடி குளிச்சாதான் நம்ம வந்து தூய்மை அடைவோம். ஆனா தூய பக்தர்களுடைய பார்வை படும்போதே நம்ம என்ன பண்றோம்? எத்தனையோ ஜென்மங்கள்ல செய்த பாவங்கள் எல்லாம் நம்ம விட்டு போகுது அப்படின்னு பார்க்கணும். சோ அப்படிப்பட்ட உயர்ந்த வைணவர்களை இல்லத்துக்கு அழைச்சு அவங்களுக்கு வந்து சேவை செய்யணும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ இயக்க உறுப்பினர்கள், பொதுமக்கள் 2 விதமான பிரிவினர்களை வந்து இங்க நம்ம பார்க்கிறோம். எப்படி யாரெல்லாம் இந்த டெம்பிள் நிர்வாகம் செய்யறதுக்கு உதவுறாங்களோ அவங்க, வெளியில இருந்து வரக்கூடிய பொதுமக்கள், இந்த 2 பேருமே எப்படி நன்மை அடைகின்றார்கள் அப்படின்னாக்கா, இந்த மாதிரி அவங்களுக்கு நடுவுல ஒரு அந்யோன்யம் வரும்போது. அது எப்படி வரும் அப்படின்னாக்கா, இந்த பிரசாத சேவை பண்ணும்போது, ஏதாவது ஃபெஸ்டிவல் டைம்ல அவங்கள அணுகி ஏதாவது தானங்கள் கேட்கும்போது, அவங்க அந்த தானம் அளிக்கும்போது அங்க ஒரு அந்யோன்யம் நடக்குது அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடியும். சோ அது மட்டுமல்ல, பெயரளவான யோகிகள் வந்து என்னது, நான் வந்து எனக்கு இவ்வளவு ஒரு சித்திகள் இருக்கு அப்படின்றத வெளியில காட்டிக்கிறதுக்காக அவங்க வந்து அதுலயும் அவங்களுக்கு வந்து ஒரு சுயநலம் இருக்கு. ஞானிகள் பகவானோட இணையணும்னு நினைக்கிறவங்க, கர்மிகள் பௌதிகமான பலன்களை எதிர்நோக்கி கொண்டு இருக்கவங்க, கொடையாளிகள் நான் தான் வந்து பெருசா பண்றேன் அப்படின்ற ஒரு அகங்காரம் கொண்டவங்க. இப்படிப்பட்டவர்களுடைய சங்கத்தை நாம் கைவிட வேண்டும். யாராரு? ஞானிகள், யோகிகள், கர்மிகள், அதுக்கப்புறம் கொடையாளிகள்லாம் கர்மிகள் தான். நான் பண்றேன்னு வெளியில காட்டிக்கணுன்றதுக்காக பண்றது. சோ இவங்களுடைய சங்கத்தை நாம கைவிட வேண்டும். ஏன்னா அவங்க என்ன பாவத்துல இருக்காங்களோ அதே பாவத்துலதான் வந்து நமக்கும் வந்து எண்ணங்கள் வரும். சோ அப்ப மாதாஜி சொன்னாங்க கிளாஸ்ல, என்ன உணர்வோட நம்ம பிரசாதம் பண்றோமோ அந்த உணர்வை அவங்க புசிக்கிறாங்க, அவங்க சாப்பிடுறாங்க. அப்போ அந்த உணர்வு நிலைத்திருக்கும் அவங்க கிட்ட இல்லையா? அது போல கிருஷ்ண பக்தியோட பண்ணக்கூடிய அந்த பிரசாதங்களை எடுக்கும்போது நமக்கு அந்த கிருஷ்ண உணர்வு மேலோங்கி இருக்கும். அதனாலதான் நம்ம என்ன சொல்றோம்?
இந்த ஹோட்டல்ல எல்லாம் போயிட்டு உணவகத்துல போய்லாம் சாப்பிடக்கூடாது. வீட்ல வந்து தூய்மையாக பிரசாதம் சமைச்சு, அத பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணி நம்ம இது பண்ணணும். ஒரு முறை வந்து பார்த்தீங்கன்னா, அந்த பிரபுஜியோட பேரு நான் மறந்துட்டேன் ஆக்சுவலா. அவங்க வந்து அ அ எழுதியிருக்காங்க. பிரபுபாதர பத்தி எழுதியிருக்காங்க. அவருக்கு வந்து அந்த சாக்லேட் சாப்பிடணும். பிரபுபாதருக்கு ஏதாவது குடுக்கணுன்ற ஆசை, கிஃப்ட் குடுக்கணுன்ட்டு. அவர் என்ன பண்றாரு, ஒரு சாக்லேட் எடுத்துட்டு வந்து பிரபுபாதருக்கு ஒண்ணு குடுத்துட்டு, அவர் ஒண்ணு சாப்பிடலான்னு வச்சிருக்காரு. உடனே அதுக்கு வந்து பிரபுபாதர் வந்து அவர பார்த்துட்டு என்ன பண்றாரு, "உனக்கு உனக்கு இனிப்பா ஏதாவது சாப்பிடணுமா?" அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, "கொஞ்சம் வெயிட் பண்ணுன்னு" சொல்லி அவர் என்ன பண்றாரு, ரவையில வந்து இந்த கிச்சடி பண்றாரு. அந்த கிச்சடின்னா என்னது, அந்த ஸ்வீட் பண்றோம்ல, நம்ம கேசரின்னு சொல்றோம் இல்லையா? அந்த மாதிரி. அத செய்து என்ன பண்றார், பகவானுக்கு அர்ப்பணம் பண்றார். பின்னாடி அத எடுத்துட்டு வந்து பிரசாதமாக அவர் குடுக்குறார். அப்ப சொல்றார், "நீ எப்போ உனக்கு ஏதாவது சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா, அத பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணி, அம்மா கிட்ட சொல்லி வீட்ல சமைச்சு, அத வந்து பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு, அப்புறம் அத பிரசாதமா சாப்பிடணும்" அப்படின்றார். சோ, நம்ம வந்து நம்மளுடைய ஆன்மீக குருமார்கள் ஏன் அவங்கள நாடணும்னா, அவங்க தன்னுணர்வு பெற்றவர்கள் அப்படின்னு சொல்றோம். அவங்க கிட்ட அவங்க வந்து நம்மள வந்து வழிநடத்தக்கூடிய ஒரு தெய்வங்களாக இருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சாஸ்திரத்துல சொல்றதுபடி, உள்ளது உள்ளபடி அவங்க தன்னுடைய வாழ்க்கையை நடத்தி நமக்கு வந்து ஒரு முன்னுதாரணமாக இருக்காங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடிகின்றது. சோ, இப்படியாக நாம வந்து பிரேமையை விருத்தி செய்து கொள்ள முடியும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். ஓகே. மதம் என்பது எதுக்கு அப்படின்னாக்கா, ஒரு மனித சமுதாயத்தை மிருக சமுதாயத்திலிருந்து வேறுபடுத்தி காட்டுறதுக்கு தான் மதம். அந்த ஒழுக்க நெறிமுறைகளை கடைபிடிச்சு, மனுஷ வாழ்க்கையோட நோக்கம் என்னன்றத உணர்த்துவது மதம் அப்படின்றத நான் பார்க்கிறோம். அது நம்மளை வந்து இணைக்கக்கூடியதாக இருக்கணுமே தவிர்த்து, வேறுபடுத்தக்கூடியதாகவும், ஒரு வேற்றுமை பானம் கொண்டு வரக்கூடியதாகவும் இருக்கக்கூடாது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். ஸோ எப்போ வந்து மத இயக்கம் வந்து வளர்ச்சி பெற்று ஒரு இறை அன்பாக மாறுகிறதோ, அப்போதுதான் அது வெற்றி அடைகின்றது. மதம் எப்ப வெற்றி அடையுது அப்படின்னாக்கா, அந்த மனிதனுடைய வாழ்க்கையோட நோக்கம் என்பதை உணர வைத்து, அத வந்து பகவான் மேல வந்து அந்த அன்ப கொண்டு வரதுக்கு முனைப்பாக இருக்கும்போது தான், அந்த மதம் வந்து உண்மையான வெற்றி அடைகின்றது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். ஸோ இங்க வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஸ்ரீமத் பாகவதம் முதல் ஸ்கந்தம் 2வது அத்தியாயம் 6வது பதத்துல. எது மூலமாக பரமபுருஷர் பகவான் மேல வந்து பக்தி தொண்டு அடைய முடியுமோ, அதுதான் வந்து மனித வர்க்கத்திற்கு முழுமையான உயர்ந்த தர்மம். அதுதான் வந்து பரோ தர்மம். நமக்கு வந்து ஸ்வதர்மம், பரோ தர்மம் 2 விதமான தர்மங்கள் இருக்கு. ஸ்வதர்மம் அப்படின்னா சுயமாக எனக்கு அளிக்கப்பட்ட தர்மம். ஒரு பௌதீகமான ஒண்ணு. அது வந்து இந்த இந்த பௌதீக உடலோட சேர்ந்தது. பரோ தர்மம் என்ன அப்படின்னாக்கா, அந்த ஆன்மீகமயமான ஒன்று. நான் பகவான் இடத்துல இருந்து வந்தவன், திருப்பி பகவான் இடத்துல போணும். அவருக்கு வந்து நித்தியமான தொண்டு செய்யணும் அப்படின்ற அந்த பரோ தர்மம்னு இருக்கு இல்லையா? அதுதான் வந்து உண்மையானது, நித்தியமானது. அதுதான் வந்து இந்த மனித வர்க்கத்திற்கு முழுவதற்குமான ஒரு உயர்ந்த தர்மம். இதுதான் வந்து பரோ தர்மம் அப்படின்றத நம்ம பார்க்கணும். என்னது? ஆத்மாவை பூரண திருப்தி அடைய செய்வதற்கு அத்தகைய பக்தி தொண்டு உள்நோக்கம் இல்லாததாகவும் தொடர்ச்சியாக மிக முக்கியமான ஒன்று. சோ ஆத்மாவை ஆத்மாவை திருப்திப்படுத்தக்கூடியது எது அப்படின்னாக்கா, அதுக்கு பேர் பரோதர்மம் சொல்றோம். அது என்ன அப்படின்னாக்கா பக்தி தொண்டு. எப்ப ஆத்மா திருப்தி அடையும்? எப்ப பரமாத்மா திருப்தி அடையறாரோ அப்ப திருப்தி அடையும். எப்ப பரமாத்மா திருப்தி அடைவார்? அனன்ய பக்தி. அவரிடத்துல நான் எதையுமே கேட்காம, அப்ப அவர் நினைப்பாரு இல்லையா, என்னோட குழந்தை பாரு, எதையுமே எதிர்பார்க்காம என்னிடத்துல முழுவதுமாக சரணாகதி பண்ணியிருக்காங்க. நம்ம அவர்ட்ட ஒண்ணும் கேட்க வேண்டாம். அவரே எல்லாத்தையும் பண்ணிடுவார் இல்லையா? சோ அது வந்து அந்த பக்தி தொண்டு எப்படி இருக்கணும் அப்படின்னாக்கா, எந்த ஒரு அஹை துக்கிய பிரதிஹதா, எந்த ஒரு உள்நோக்கமும் இல்லாததாகவும் தொடர்ச்சியானதாகவும் இருக்க வேண்டும். ஓகே, 2 நாள் மங்களார்த்தி போறோம். அதுக்கப்புறம் போக முடியல. நம்மளால முடியாது. ஏன்னா இது ஒரு கலியுகம். மாயை ரொம்ப அதிகமா அ ஆ என்ன சொல்லியிருக்குது, நம்ம மேல வந்து ரொம்ப தாக்கத்தோட இருக்கு. நம்மள வந்து எப்படிதான் இவங்க பண்றாங்க பக்தி பார்க்கலான்னு. ஆனா நம்ம அதையும் மீறி பகவான் மேல பூரணமாக சரணாகதி செய்து நம்ம வந்து கண்டிப்பாக அத வந்து சஸ்டெயின் பண்ணணும். நீங்க வேணா பிராக்டிஸ் பண்ணி பாருங்க. ஒரு நாள் நம்ம விடுறோம். ஓகே, இன்னைக்கு ஒரு நாள் வேண்டாம். ஓகே, நாளைக்கு ஒரு 2 நாள் விட்டீங்கன்னா, 3வது நாள் தொடர்ந்து திருப்பி நம்ம வந்து மங்களார்த்தியோ, இல்ல எதுவுமே எடுக்கிறது கஷ்டமா இருக்கும். அதே ரிவர்ஸா வந்து முதல் நாள் கஷ்டப்பட்டு ஓகே 4 மணிக்கெல்லாம் பண்ணணும்னு எந்திரிக்கணும்னு நினைக்கிறீங்க. அட்லீஸ்ட் 4:15க்கு எந்திரிக்கீங்க. அப்படியே அத தொடர்ந்து நீங்க பண்ணீங்கன்னாக்கா, ரொம்ப ஸ்ரத்தையா அதுல பக்தியில முன்னேறுற மாரி இருக்கும். சோ மனதை எப்ப நாம கட்டுப்படுத்துறோமோ, அப்ப நாம வந்து உயர்கின்றோம். மனது எப்ப நம்ம கட்டுப்படுத்துகின்றதோ, நம்ம அப்ப தாழ்நிலைக்கு போறோம்.
செய்யறோன்றதுல நம்ம தெளிவாக இருக்கணும் அப்படின்றத நம்ம பார்க்கணும். சோ அல்டிமேட்டா பகவானை திருப்திப்படுத்தக்கூடிய தர்மம் ஏதோ அதே உயர்ந்த தர்மம், பரோ தர்மம். அதனால என்ன பலன்னா ஆத்மா திருப்தி அடைகின்றது. எப்போ அது திருப்தி அடைகின்றது? பக்தி தொண்டின் மூலமாக. அந்த பக்தி தொண்டு எப்படி இருக்கணும் அப்படின்னாக்கா ஆஹ் எந்த ஒரு உள்நோக்கம் இல்லாம கைவல்ய பக்தி, அனன்ய பக்தி. எப்படி ஸ்ரீமதி ராதாராணி அம்மா கோபியர்களிடத்துல உன்னதமான ஒரு பக்தி இருந்ததோ, எதையும் எதிர்பார்க்காத பக்தி, பகவானுக்காக நான் நரகத்துக்கு போகவும் தயார் அப்படின்ற ஒரு பாவம், அந்த பக்தி, அந்த அந்த உள்நோக்கம் இல்லாத பக்தியாவும் அதுவும் எப்படி இருக்கணும்? தொடர்ச்சியாகவும் இருக்க வேண்டும். இந்த கலியுகத்துல நாம இத செய்யறது ரொம்ப கடினம். மாயையின் தாக்கம் அதிகம். ஆனாலும் பகவானிடத்துல பூர்ணமா சரணாகதி செய்து இதை நம்ம சஸ்டெயின் பண்ண முடியும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ இங்க மனித சமூகத்தினர் உண்மையாகவே மன அமைதி, சாந்தி மற்றும் மனிதர்களுக்கும் தேசத்திற்கும் இடையில நல்லுறவு ஆகியவற்றை விரும்பினால் அவர்கள் கிருஷ்ண உணர்வு ஆகியவற்றை முறையாக கொண்ட ஒரு மதத்தை பின்பற்ற வேண்டும். நம்ம இப்ப ரீசெண்டா பார்த்தோம் இல்லையா, நம்மளுடைய ஆஹ் உயர்திரு நம்மளுடைய பிரதம மந்திரி ரஷ்ய அதிபருக்கு நம்மளுடைய பிரபுபாதருடைய பகவத்கீதை புக்கை அவங்க என்ன பண்றாங்க, பரிசீலிக்கிறாங்க. ஏன்னா இப்ப மராத்தான் போகுது இல்லையா, பகவத்கீதா மராத்தான் போகுது. அப்போ அது என்ன அப்படின்னாக்கா, எந்த ஒரு நாட்டினரையும் ஒரு மையப்புள்ளியில கொண்டு சேர்க்கக்கூடியது எதாக இருக்கும் அப்படின்னாக்கா அந்த கிருஷ்ண உணர்வு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஏன் அப்படின்னாக்கா அது மட்டும்தான் உண்மையாகவே மன அமைதியையும் சாந்தியையும் இந்த மனித வர்க்கத்திற்கு கொடுக்கக்கூடியது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ அப்படி செய்யறதுனால இந்த பக்தி தொண்டின் மூலமாக என்ன நடக்குது அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே இயற்கையாகவே இருக்கு. பகவான் மேல இருக்கக்கூடிய அந்த அன்பு இயற்கையாகவே இருக்கு. என்ன இந்த காமத்திரையினால அது மூடப்பட்டிருக்கு. நம்ம 2வது அத்தியாயத்திலே பாக்குறோம் சாங்கிய யோகத்துல. நம்மளுடைய வீழ்ச்சிக்கு காரணம் என்ன அப்படின்னாக்கா காமம். அது எங்க இருந்து ஆரம்பிக்குது அப்படின்னாக்கா நம்மளுடைய அந்த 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 புலன்கள்ல இருந்து ஆரம்பிக்குது. ஏதோ ஒரு விஷயத்த கேட்கிறோம். அதுல நம்ம கேட்கிறோமோ இல்ல பாக்குறோமோ. சோ அதன் மூலமாக நம்ம என்ன பண்றோம்? ஈர்க்கப்பட்டு நாட்டம் அதிகமாகி, பேராசையாகி, கோபமாகி அது நம்ம வீழ்ச்சி அடைகின்றோம் அப்படின்றத நம்ம பாக்குறோங்க. சோ நம்ம உம் அந்த அந்த 2வது அத்தியாயத்துல நம்ம என்ன பாக்குறோம்? அந்த காமத்துக்கு தான் நம்ம மனசை கட்டுப்படுத்தல அப்படின்னாக்கா அது நம்மள கட்டுப்படுத்தி நம்ம என்ன பண்றோம்? தாழ்மையான நிலைக்கு நம்ம போறோம் அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடிகின்றது. சோ நமக்குள்ள எல்லாருக்குள்ளயும் அந்த பகவான் மேல இருக்கக்கூடிய அன்பு இருக்கு. ஆனா அது என்ன நிலையில இருக்கு அப்படின்னாக்கா அந்த 3 நிலைகள்ல இருக்கு அப்படின்றத பார்ப்போம். யாருக்காவது ஞாபகம் இருக்கா? என்ன அந்த 3 காமம் தான் வீழ்ச்சிக்கு காரணம். அந்த காமம் 3 நிலைகளை உணரப்படுது அப்படின்னு நம்ம எக்ஸாம்பிள் பார்த்தோம். யாருக்காவது ஞாபகம் இருக்கா? எத்தனை பேர் இருக்கீங்க? 19 பேர் இருக்கீங்க. சொல்லுங்க. யாருக்காவது சொல்லுங்க. ஓகே. நம்மளுடைய வீழ்ச்சிக்கு காமம் தான் காரணம் அப்படின்னு நம்ம பார்த்தோம் இல்லையா? அந்த காமம் 3 நிலைகள்ல உணரப்படுது அப்படின்றத நம்ம பார்த்தோம். ஒரு எக்ஸாம்பிள் ஒன்னொன்னுத்துக்கு ஒரு எடுத்துக்காட்டோட உதாரணத்தோட பார்த்தோம் 2வது அத்தியாயம் சாங்கிய யோகத்துல. ஞாபகம் இருக்கா? ஆமா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்த கண்ணாடி இருக்கிற தூசியை துடைக்கிறது, அதே மாதிரி another 2 examples, அந்த கருவுற குழந்தை, அந்த மாதிரி one more is missing. Am I right? I don't know. கரெக்ட் பிரபு. ஹரே கிருஷ்ண பிரபு. சோ கண்ணாடியில இருக்கிற தூசு, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நெருப்புல இருந்து வரக்கூடிய புகை, அடுத்து கருவறைக்குள்ள இருக்கக்கூடிய குழந்தை, சிசு அப்படின்றத பார்ப்போம் இல்லையா? சோ நம்ம கிட்ட கிருஷ்ண உணர்வு தன்னிச்சையாக இயற்கையாகவே இருக்கு. ஆனா அது என்ன நிலையில இருக்கு அப்படின்னாக்கா அது ஒரு அது ஒரு உறங்கிய நிலையில இருக்கு. அதை தட்டி எழுப்பக்கூடியது எதாக இருக்கு அப்படின்னாக்கா பக்தி தொண்டு. அப்ப நமக்கு உயர்ந்த பக்தர்களுடைய சங்கம் மிக முக்கியம் அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடிகின்றது. சோ உறங்கிய நிலையில் உள்ள அந்த அன்பை விருத்தி செய்து கொள்ள முடியும். எப்படி? பக்தி தொண்டின் மூலமாக அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். அப்படி செய்யும் போது நமக்கு உடனடியாக மன அமைதியும் சாந்தியும் ஏற்படுகின்றது. ஏன்னா நம்ம அந்த பக்தி தொண்டு செய்யும் போது பகவானுடைய நாம ரூப குண லீலைகள்ல லயிச்சு இருக்கிறதுனால நம்ம கிட்ட வேற்றுமைகள் இல்ல, இருமை இல்ல. எங்க இருமை இல்லையோ, எல்லாரும் சமமானவர்கள் நம்ம நினைக்கிறோமோ அங்க மன அமைதியும் சாந்தியும் கிடைக்கின்றது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ பிரபுபாதர் பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூரர் இங்க என்ன சொல்றாருன்னா, யாரெல்லாம் ரொம்ப முனைப்பா கிருஷ்ண பக்தி இயக்கத்தை பிரச்சாரம் செய்யணும்னு இருக்காங்களோ, அவங்கெல்லாம் 2 விதமான மக்கள் கிட்ட சங்கம் வச்சுக்க கூடாதுன்றார்.
யாரு அப்படின்னாக்கா, ஒண்ணு அருவவாதி, பகவானுக்கு ரூபமே இல்லைன்னு சொல்லக்கூடிய அந்த முட்டாள்கள். இன்னொன்னு வந்து மாயாவாதி, பகவானே இல்லைன்னு சொல்லக்கூடியவங்க. 2 பேருமே முட்டாள்கள் இல்லையா? சோ அவங்க கூட சங்கம் வச்சோம் என்ன ஆகும் அப்படின்னாக்கா, அவங்கள மாதிரியான எண்ணங்களே நமக்கு வர ஆரம்பிக்கும். அதனால அவங்க கிட்ட சங்கம் இருக்கக்கூடாது, பேசவே கூடாதுன்னு எச்சரிக்கிறாரு அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ நம்ம பார்க்கிறோம். நம்ம சுத்தி கலியுகம். அதுல இன்னும் 5 வருடங்கள் 5000 வருடங்கள் தான் முடிஞ்சிருக்கு. இன்னும் 4,00,000 சொச்ச வருடங்கள் பாக்கி இருக்கு இல்லையா? 4,32,000 வருடங்கள்ல 5,000 வருடம் போயிடுத்துன்னா 4,27,000 வருடங்கள் இருக்கு. இந்த கலியுகத்தையே நம்மளால தாங்க முடியல. இன்னும் என்னென்னலாம் நடக்க போகுதோ தெரியல. சோ அந்த கலியுகம் எப்படி இருக்கும் அப்படின்னாக்கா, வெறும் மாயாவாதிகளும், நாத்திகர்களும் ஆஹ் இருக்கக்கூடியதா இருக்கும். அதனாலதான் கல்கி பகவானோட அவதாரம் இறுதியில வருதுன்றதையும் நம்ம பார்க்கிறோம். முழுவதுமாக ஒரு விஷம் தோய்ந்த மக்களால அது நிரம்பி இருக்குன்றத நம்ம பார்க்க முடியுது. அரசியல் கட்சிகள் மாயாவாதத்தையும் மற்ற பிற நாத்திக தத்துவங்களையும் நமக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொண்டு பௌதீக தன்மையை வளர்த்து வருகின்றன. நம்மளுடைய இந்த ஆன்மீக உணர்வுன்றதே இல்லாம போயிடுச்சு இப்பெல்லாம் இல்லையா? நம்ம வந்து புத்தகங்கள்லயும் கிடையாது, நம்மளுடைய பாட நூல்கள்ல கிடையாது. மோரல் கிளாஸ்ன்னு செப்பரேட்டா வைக்கிறது இல்ல. நம்மளுக்கு வந்து அந்த பர்சனல் வேல்யூஸ், மனுஷங்களை மதிக்கக்கூடிய தன்மையே இல்லாம போயிடுச்சு. ஆன்மீகம்ன்றது அறவே போன மாதிரி இருக்கு. சோ நம்ம என்ன நிலைக்கு போறோம்னு தெரியல. சோ சில சமயங்கள்ல அவங்க கிருஷ்ண பக்தி இயக்கத்தை எதிர்க்க ஒரு வலுவான கட்சிக்கு உதவி புரிகின்றார்கள். யாரு? இந்த அரசியல்வாதிகள், பௌதிகமான எண்ணங்கள் கொண்டவங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடிகின்றது. சோ அவங்க கிருஷ்ண பக்தி இயக்கம் இந்த இறை உணர்வை வளர்க்கறதுல அவங்களுக்கு வந்து இஷ்டம் இல்ல, நாட்டம் இல்ல. யாருக்கு? இந்த மாயாவாதிகளுக்கும் அருவவாதிகளுக்கும். மாயாவாதிகளுக்குன்னா நாத்திகர்கள், அருவவாதிகள்னா பகவானுக்கு ரூபமே இல்லைன்னு சொல்றவங்க. சோ இது எப்படிப்பட்டது அப்படின்னாக்கா, ஒரு பாம்புக்கு பால் வார்ப்பது போல. என்னதான் பாம்புக்கு நம்ம வந்து பால் கொடுத்தாலுமே, அது அதனுடைய சுபாவம் பை டிஃபால்ட் அது அப்படிதான் இல்லையா? அது நமக்கு திருப்பி என்னவா கொடுக்கும் அப்படின்னாக்கா, விஷத்தை தான் கொடுக்கும். சோ அதனால இந்த மாதிரியான பக்தர்கள் கிட்ட அட்லீஸ்ட் நம்ம பழகாம இருக்கிறது வந்து உத்தமம் அப்படின்னு இங்க சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? சோ அவர்களுடன் சங்கம் கொள்வதை முற்றிலும் தவிர்ப்பது மிகவும் சிறந்தது. அவர்களிடம் ரகசியமான முக்கிய விஷயங்களை பற்றி சுத்தமா கேட்கவே கூடாது. உயர்ந்த ஞானத்தை பத்தி கேட்கவே கூடாது அப்படிங்கிறார். அவர்களால் சிறந்த அறிவுரையே நமக்கு தர இயலாது. எதுக்கு நம்ம வந்து அவங்க கிட்ட அறிவுரை கேட்டு நம்மளுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு அங்க கிடைக்காது. இன்னும் நமக்கு வந்து தாழ்வான நிலையில நம்ம போயிடுறோன்றத நம்ம பார்க்கலாம். ஆஹ் நாம் அழைப்பு விடுப்பதோ அவர்களது அழைப்பை ஏற்பதோ கூடாது. பக்தர்களுக்கு மட்டும்தான் நாம் சங்கம் வைத்துக் கொள்ள வேண்டும். மத்தவங்களுக்கு அபக்தர்களுக்கு தேவையே இல்லை. அழைப்பும் வேண்டாம், அதை ஏத்துக்கவும் வேண்டாம். அவங்களும் வர வேண்டாம், நம்மளும் போக வேண்டாம். ஏன்னா அங்க பௌதிகம் சார்ந்த சிந்தனைகள் தான் இருக்கும். சோ இவ்வாறான நெருங்கிய சங்கத்தினால் அவர்களது நாத்திக மனோபாவம் நமது மனநிலையை பாதிக்கக்கூடும். அதனால பிரபுபாதரும் சேர்ந்து எச்சரிக்கின்றார். இதை யார் சொல்றார்? ஸ்ரீல பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூரார். அவர் யாரு அப்படின்னாக்கா, நம்முடைய ஆன்மீக குருவான தெய்வ திரு ஆசா பக்தி வேதாந்த ஸ்ரீல பிரபுபாதருடைய குரு. அவங்க சொல்றாங்கன்ட்டு இவர் என்ன பண்றாரு? கோட் பண்றாரு. நம்மளுடைய பிரபுபாதர் இங்க கோட் பண்றாரு. அவங்க என்ன எதையும் வழங்குவதோ இல்ல பெற்றுக்கொள்வதோ கூடாது என்பதே இந்த ஸ்லோகத்தின் எதிர்மறை கட்டளை. நேர்மறையாக நம்ம வந்து என்ன சொல்றோம்? பக்தர்கள் கிட்ட சங்கம் வச்சுக்கணும், அவங்களுக்கு கிஃப்ட் கொடுக்கணும், வெகுமதி தானங்களை கொடுக்கணும், தானங்களை எடுத்துக்கணும் இல்லையா? ஆனா அபக்தர்கள் கிட்ட அது எதிர்மறையான கட்டளை அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடிகின்றது. இங்க வந்து சைத்தன்ய மகாபிரபு ரொம்ப ஸ்ட்ரிக்டா சொல்றாரு. நம்ம டெம்பிள்லயுமே கூட டெம்பிள்ல இருக்கக்கூடிய அவங்க மற்ற இனிஷியேட்டட் டிவோட்டிஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா சாதாரணமா யார் கையாலும் சாப்பிட மாட்டாங்க. இனிஷியேட்டட் டிவோட்டி சமைச்ச பிரசாதத்தை மட்டும்தான் அவங்க எடுத்துக்குவாங்க. பகவானுக்கு அர்ப்பணம் செய்து அடுத்து எடுத்துக்குவாங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். இங்க சைத்தன்ய மகாபிரபு சொல்றாரு, அது வந்து என்னவா விஷயீர அன்னக்காலே துஷ்ட அக மன. பௌதிகவாதிகள் சமைச்ச அந்த உணவு வந்து எப்படி ஆகுது அப்படின்னாக்கா, அதை உண்ணக்கூடியவங்களுடைய மனசும் வந்து கலங்கம் அடைகின்றது. விஷயீர அப்படிங்கிற அன்னக்காலே பௌதிகவாதிகள் சமைச்ச அந்த உணவு துஷ்ட அக மன. சோ அது வந்து நம்ம மனசை கலங்கம் எடுத்துது அப்படின்றத எச்சரிக்கிறார் நம்ம. சோ பக்தி தொண்டில் மிகவும் முன்னேறிய நிலையில் இல்லாத ஒருவனால மற்றவர்கள் அளிக்கும் தானத்தை கிருஷ்ண பக்தி இயக்கத்தை விரிவுபடுத்துவதில் பயன்படுத்த இயலாது. நம்ம ஆஹ் ஜெகநாத் தாஸ் சுவாமிஜி அவங்கள வந்து மகாராஜ் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ்
இங்க நம்மளுடைய மாயாப்பூர்ல வந்து இந்த தடவை நம்ம போயிருந்தப்போ அவங்களுடைய சமாதி அந்த இதுக்கு போயிருந்தோம். அவங்க வந்து பாத்தீங்கன்னா, ஆஹ் பெரிய பணக்காரங்களாக, செல்வந்தர்களாக இருந்தாலுமே கூட, அவங்க கிட்ட ஒரு பைசா கூட வாங்க மாட்டாங்களாம். அதே சமயத்துல ரொம்ப ஏழ்மையா இருக்காங்க அப்படின்னா, அவங்க கிட்ட நீ அட்லீஸ்ட் ஒரு ஒரு ரூபாயாவது குடு அப்படின்னுவாங்களாம் பக்தி தொண்டுக்கு. ஏன் அப்படின்னா, அது அவங்களுடைய மனதை காட்டுகின்றது. இல்லையா? அது அவங்களுக்கு தான் வந்து கிருஷ்ண உணர்வு, கிருஷ்ண பிரசாதம் கிடைக்குது. ஒருவர் என்னதான் வந்து பெரிய செல்வந்தராகவே இருந்தாலுமே கூட, பரந்த மனப்பான்மை இல்லாததுனால, கிருஷ்ணரிடத்தில் அன்பு இல்லாததுனால, அவங்க என்ன செல்வம் குடுத்தாலும் அது வேண்டான்னு சொல்லிருவாரு. அதே சமயத்துல எனக்கு பகவான் மேல ரொம்ப அன்பு இருக்கு. ஆனா என் கையில காசு இல்ல அப்படின்னா, உன்னால முடிஞ்சது குடு. ரூ. 1 இருந்தாலும் பரவால்ல அப்படின்னு சொல்லி அத எடுத்துக்குவாராம். அதுபோல சைத்தன்ய மகாபிரபு ஒரு விழா எடுக்குறாரு அப்படின்னா, ஒருத்தவங்களால அத எல்லாத்தையும் ஃபுல்லா பண்ண முடியும். இருந்தாலும் என்ன பண்ணுவாரு? எல்லாரும் உங்க உங்க நிலையில என்ன இருக்கோ அத கொண்டு வாங்க. அது என்ன ரேஞ்சா இருந்தாலும் பரவால்ல. எனக்கு வந்து பகவானுடைய பக்தி தொண்டுல நானும் கான்ட்ரிபியூட் பண்ணணும். அவ்வளவுதான். அந்த பாவத்தை வளர்க்கணும் அப்படின்னுவாராம் சைத்தன்ய மகாபிரபு. ஒருத்தர் இடத்துல இருந்து மட்டும் அவங்க எடுத்துக்க மாட்டாங்க. எல்லாரும் அவங்களால என்னென்ன முடியுமோ அந்த தானங்களை பண்ணுங்க, தர்மங்கள பண்ணுங்க. அத பகவானுக்கு. அப்போ அனைவருமே என்ன பண்றாங்க? பகவானுடைய கைங்கரியத்துல ஈடுபடுறாங்க. அப்ப நம்ம பௌதீகமான களங்கமுள்ள விஷயங்களும் அங்க அங்க வந்து என்ன பண்ணுது? புனிதப்படுத்தப்படுகின்றது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். ஓகே. சைத்தன்ய மகாபிரபு பௌதிக புலனின்பத்திற்கு அடிமையாக கிடைக்கும் சாதாரண மக்களிடையே பக்தர்கள் பழகுவதை கூட தடை செய்திருந்தார். ஒரு காலகட்டத்துல வந்து சைத்தன்ய மகாபிரபு அதுவும் சொல்றார். ரொம்ப பௌதீகத்துல வந்து அடிமைப்பட்டு இருக்கக்கூடியவங்க கிட்ட வந்து பேசவே கூடாது அப்படின்னு சொல்லி பழகுறதே தடை செய்திருந்தார் அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடியும். சைத்தன்ய மகாபிரபுவோட இதுல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ணினாங்க. மாதாஜிஸ்லாம் வந்து ரொம்ப தூரத்துல இருப்பாங்க. அது போல ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டா பிரம்மச்சாரி பிரபுக்கள் வந்து மாதாஜிஸ்லாம் வந்து நேரெடுத்து கூட பார்க்க மாட்டாங்க. அந்த மாதிரி. ஆ ஒருத்தர் வந்து மனசுல வந்து தப்பா நினைச்சுட்டாரு அப்படின்றதுக்காக சோட்டா ஹரிதாஸ் தாக்கூர் ஒரு மாதாஜி வந்து ஏதோ தண்ணியோ ஏதோ பிரசாதமோ கொடுக்கும்போது அவங்கள ஒரு தடவை பார்த்துட்டார். அவங்க மனசுல ஒரு தப்பா நினைச்சுட்டாங்கன்ற ஒரே காரணத்துக்காக சைத்தன்ய மகாபிரபு என்ன பண்ணிட்டாரு? அவரை தண்டிச்சிட்டார். அவர் வந்து என்ன பண்றாரு? அவர்கிட்ட பேசல. அந்த மாதிரி எல்லாம் பண்ண உடனே அது அவரால தாங்கவே முடியல. சைத்தன்ய மகாபிரபுவோட அந்த அவர் பேசாம இருக்கிறது அவரால தாங்க முடியல. அதனால என்ன பண்ணிட்டார்? அவர் வந்து ஆத்ம தியாகம் செய்து கொண்டார். தற்கொலை செய்து கொண்டார் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கணும். அதற்காக சைத்தன்ய மகாபிரபு வருந்தல அவர்கிட்ட. சோ அப்ப அவங்களுக்கு எவ்வளவு ஸ்ட்ரிக்டா இருந்திருக்காங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடிகின்றது. சோ எப்பொழுதும் பக்தர்களோட சங்கத்துல இருக்கணும். 4 கட்டுப்பாட்டு விதிகளை வந்து கடைபிடிக்கணும். ஆச்சாரியர்களோட அடி சுவடுகளை வந்து பின்பற்றணும். பணிவோட ஆன்மீக குருவோட கட்டளைகளை நிறைவேற்றணும். இதை நாம மேற்கொள்ள வேண்டும் அப்படின்றத இங்க தெளிவா சொல்லப்பட்டிருக்கு. நம்ம இதுல டெம்பிள்ல பாத்தீங்கன்னா எல்லாம் பெரிய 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 ஸ்டடீஸ் பண்ணிட்டு டபுள் டாக்டரேட் எல்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த இதெல்லாம் விட்டுட்டு கம்ப்ளீட்டா முழுமையாக கிருஷ்ண பக்தி இயக்கத்துல வந்திருக்கவங்க இருக்காங்க. நீங்க நிறைய பிரபுஜிஸ் எடுத்துக்கலாம், மாதாஜிஸ் எடுத்துக்கலாம். அவங்க எல்லாம் என்ன பண்றாங்கன்னா இந்த பௌதிகமான விஷயங்கள் எல்லாம் விடுத்துட்டு முழுமையாக தன்னை கிருஷ்ண பக்தி இயக்கத்துக்காக அர்ப்பணம் செய்து கொண்டவங்க இருக்காங்க அப்படின்னு பார்க்கணும். எது அவங்களை ஈர்த்துது அப்படின்னாக்கா இந்த உண்மையான தத்துவம் இல்லையா? நீங்க வந்து எஸ் கிரேஸ் கௌரங்கதாஸ் பிரபுஜியா எடுத்துக்கிட்டதா இருக்கலாம். கூகுள் பிச்சை இருக்காருல்ல, அவருடைய சக நண்பர் அவரு. ஒரே கிளாஸ் பேட்ச்மேட் அவங்க. ஆனா அவர் என்ன பண்ணிட்டாரு? ஆன்மீகமாக இவர் இந்த சைடு வந்துட்டார். அவர் பௌதீகமாக அங்க போயிட்டார் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ அந்த மாதிரி உயர்ந்த நிலையில இருக்கக்கூடிய அந்த பக்தர்கள் தான் நம்மளுடைய கிருஷ்ண பக்தி இயக்கத்துல இருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இதை எதுக்கு நம்ம சொல்றோம் அப்படின்னாக்கா பணிவோடு ஆன்மீக குருவின் கட்டளைகளை நிறைவேற்றுதல். சோ அவங்களுக்கு வந்து அவங்களுடைய ஆன்மீக குரு என்ன சொல்றாரோ அதை வந்து திறமேற்கொண்டு அவங்க செய்யறாங்க. நம்ம இதுல எல்லாம் கூட கேட்பாங்க. குரு மகாராஜ் கிட்ட வந்து நம்ம பக்தரா இருக்கவங்க அவங்க குரு மகாராஜ் கிட்ட கேட்பாங்க. குரு மகாராஜ் இந்த மாதிரி இருக்கு, நான் அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்ட்டு. அப்ப அவர் வந்து நமக்கு வழிகாட்டுவார். அவர் சொல்லுவாங்க, நீங்க இன்னும் இங்கே இருங்க, இல்ல உங்களோட பிள்ளைங்களோட கடமையை முடிங்க, உங்களோட ஊர்ல போயிட்டு நீங்க வந்து டெம்பிள் ஸ்டார்ட் பண்ணுங்க, இல்ல நீங்க இங்க விருந்தாவனம் வந்துருங்க, வெளிநாட்டுல எல்லாம் இருக்காங்க அப்படின்னாக்க. சோ அவங்களுக்கு தோணும். சோ அந்த குரு மகாராஜர்கள் என்ன சொல்றாங்களோ அதை அப்படியே அவங்க ஃபாலோ பண்ணுவாங்க அப்படின்னு பார்ப்போம். சோ பணிவோட ஆன்மீக குருவோட கட்டளைகளை நிறைவேற்றணும். இதெல்லாம் தான் நம்ம மேற்கொள்ள வேண்டும். என்னென்ன சொல்லப்பட்டிருக்கு? டு பி கன்க்ளூடட் என்ன சொல்லப்பட்டிருக்கு? பக்தர்களோட சங்கத்துல இருக்கணும், கட்டுப்பாட்டு விதிகளை ஃபாலோ பண்ணணும், ஆச்சாரியர்களோட அடிசுவடுகளை ஃபாலோ பண்ணணும், அவங்களுக்கு வந்து பணிவோடு சேவைகளை செய்து அவங்களுடைய கட்டளைகளை நிறைவேற்றணும். இவ்வாறாக
நமது பக்தி தொண்டை உறங்கிய நிலையில இருக்கும் கிருஷ்ண உணர்வையும் நாம் வளர்த்து கொள்ள இயலும். நம்ம வந்து பாக்குறோம் நம்மளுடைய ஆஹ் பிரபுபாதருடைய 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 குரு என்ன சொன்னாரு அப்படின்னாக்கா, உனக்கு எப்பெல்லாம் செல்வம் கிடைக்குதோ, பணம் கிடைக்குதோ, அப்ப நீ வந்து என்ன பண்ற, புத்தகத்தை அச்சிட்டு வெளியிடு அப்படின்னு சொன்னார் பிரபுபாதருடைய குரு. அத என்ன பண்றாரு, அத அப்படியே இப்ப வரைக்கும் பிரபுபாதருடைய சிஷ்யர்கள் மூலமாக அது இன்னும் நடந்துட்டு இருக்கு, இன்னும் எக்ஸ்பேண்ட் ஆயிட்டு இருக்கு. இன்னும் நிறைய பேருக்கு நம்ம வந்து பகவத்கீதையை கொடுக்குறோம் இல்லையா? நம்ம வந்து ஒருத்தவங்க கேட்டாங்க, இப்ப நம்ம பகவத்கீதையை ஒருத்தவங்கிட்ட கொடுக்குறோம், ஆனா அதை வந்து அவங்க உபயோகப்படுத்துறாங்களா, அவங்களுக்கு உதவியா இருக்கா இல்லையான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லும்போது, அதுக்கு வந்து அவர் சொல்லுவாரு, பகவத்கீதைன்றது வந்து ஒரு ஆட்டம் பாம் மாதிரி. குடுக்குறது நம்மளுடைய கடமை. அது எப்ப வேணாலும் அவங்களுக்கு வந்து அந்த ஆன்மீக பக்திய கொண்டு வரும். அது அது வெடிக்கும். எப்ப வேணாலும் அவங்களுக்கு வந்து ஆன்மீக அந்த அந்த வெடிகுண்டு வெடிக்கும். அதனால குடுக்குறது நம்ம கடமை. அவங்க படிக்கிறாங்களா, படிக்கலையா, அவங்க வந்து எப்படி உபயோகப்படுத்துறாங்கன்றது தேவையற்றது. சோ பகவான் இவங்களுக்கு இந்த பிரசாதம் வழங்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு. அதை நம்ம பண்றோம். அவ்வளவுதான். அந்த ஒரு பாவத்துல நம்ம பண்ணணும். சோ ஆன்மீக குருவோட கட்டளைகளை நிறைவேற்றணும்ன்றத நம்ம இங்க பார்க்கிறோம். இதன் மூலமாக இப்படி பக்தி தொண்டு செய்யறதுனால நமக்கு என்ன ஆகுது, நம்மளுடைய உறங்கிய நிலையில இருக்கக்கூடிய கிருஷ்ணர் அந்த கிருஷ்ண இது வந்து என்ன ஆகுது, வளர்த்து கொள்ள முடிகின்றது. கிருஷ்ண உணர்வை வளர்த்து கொள்ள முடிகின்றது. பக்தி தொண்டில் ஆரம்ப நிலை பக்தனாகவோ மகா பாகவதனாகவோ இல்லாத இடைநிலை பக்தனாகவோ இருப்போம் முழுமுதற் கடவுளின் மேல் அன்பு கொள்வதோடு மட்டுமின்றி பக்தர்களின் நட்புறமையும் வளர்த்து கொள்ள வேண்டும். 3 நிலையான பக்தர்களை பாக்குறோம். யார் அந்த 3 நிலை சொல்லுங்க பாக்கலாம். இன்னைக்கு கூட ரஷ்ய அதிபர் புதினுக்கு வந்து மோடி அவர்கள் வந்து பகவத்கீதை பரிசு கொடுத்திருக்கிறாரு மாதாஜி. எஸ் மாதாஜி. ஓகே, 3 விதமான பக்தர்களை பாக்குறோம். யார் அந்த 3 விதமான பக்தர்கள்? 3 நிலை. கனிஷ்ட அதிகாரி, ஞானிகள், யோகிகள். ஓகே, அது இன்னொரு நிலை. இந்த பக்தியில வந்து நம்ம 3 நிலை. பிரபு சொன்னார் இல்லையா, கனிஷ்ட அதிகாரி, மத்தியம அதிகாரி, உத்தம அதிகாரி. 3 நிலையான பக்தர்களை நம்ம பாக்குறோம். சோ அவங்க கிட்ட வந்து நம்ம என்ன பண்ணணும், இடைநிலை பக்தனா யாரா இருந்தாலும் அவங்க கிட்ட முழுமுதற் கடவுளின் மேல அன்பு கொள்வது மட்டுமின்றி பக்தர்களிடம் பகவானிடத்தில் அன்பு கொள்றது மட்டுமல்ல, பக்தர்களுக்கிட்டையும் நல்ல அன்போட இருக்கணும். நட்புறவை வளர்த்து கொள்ள வேண்டும். அறியாமையில் இருப்பவர்களும் கருணை கொண்டு பொறாமையுடையவர்களையும் அசுரர்களையும் ஒதுக்குதல் வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதுதான் நம்ம இங்க வந்து நாத்திகம் பேசக்கூடியவர்களை பத்தி நம்ம பாக்குறோம் இல்லையா. முழுமுதற் கடவுளுடன் அன்புறவை கொள்வதை பற்றியும் பக்தர்களுடன் நட்புறவு கொள்வதை பற்றியும் இந்த ஸ்லோகத்தில் சுருக்கமாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அதனாலதான் அது வந்து லட்சணங்கள் சொல்லப்பட்டிருக்கு. சோ 6 விஷயங்கள் நம்ம என்னென்ன பார்த்தோம் இந்த பதத்துல. லட்சணங்கள் என்னென்ன 6 விஷயங்கள் சொல்லுங்க. என்னென்ன 6 விஷயம்? ஏற்றுக்கொள்ளுதல், தானம் வழங்குதல், அப்புறம் வந்து நம்பிக்கையால ஒருத்தரோட பேசுறது இருக்கிறது, நம்பிக்கையை உருவாக்குறது, அப்புறம் வந்து பிரசாதம் கொடுக்கறது, பிரசாதத்தை ஏத்துக்கிறது. வச்சுக்கோங்க. என்னுடைய சிக்ஷா குரு ஓகே, வேற யாருக்கிட்டையும் நான் இதை வந்து ஷேர் பண்ண முடியாது, ஆனா என் சிக்ஷா குரு கிட்ட ஷேர் பண்ண முடியும், அவங்க எனக்கு சரியான சொல்யூஷன் கொடுப்பாங்க அப்படின்னுட்டு. சோ நம்பிக்கையோட ஒருத்தவங்க கிட்ட வந்து நம்மளுடைய சந்தேகங்களை கேட்கறது, அதே மாதிரி அவரும் நம்பிக்கையோட நம்மளை வந்து விசாரிக்கிறது. சோ அந்த 2 இது பார்த்தோம். பரிசு பொருட்கள் பார்த்தாச்சு, நம்பிக்கையோட வினவரது பார்த்தாச்சு. அடுத்தது கடைசி 2 பிரசாதம். பிரசாதம் கொடுக்கறது, பிரசாதம் எடுத்துக்கொள்றது நம்ம பார்ப்போம். சோ என்ன பண்ணணும், நம்ம எப்ப நமக்கு டைம் கிடைக்குதோ அப்ப பக்தர்களை வீட்டுக்கு கூப்பிட்டு ஒரு கீர்த்தன் பண்ணி என்ன ஒரு பகவானுடைய கதையை பேச வச்சு பிரசாத சேவை பண்ணணும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். தத்தாதி கொள்கையின்படி தானம் கொடுத்தல் ஒரு முன்னேறிய பக்தன் தன்னுடைய வருமானத்தில், நம்ம இந்த இது நம்ம பார்த்திருக்கோம் இல்லையா, ஸ்ரீல ரூப கோஸ்வாமிகள் வந்து தன்னுடைய வருமானத்தை எப்படி பிரிச்சார் அப்படின்னாக்கா 3 விதமாக பிரிச்சார். முதல்ல அந்த அந்த சம்பளத்துல வரக்கூடிய அவருடைய செல்வத்துல 50% என்ன பண்ணார் அப்படின்னாக்கா பகவானுக்கும் அவருடைய பக்தர்களுக்கும் செலவு பண்றதுக்காக வச்சுட்டார். நம்ம வந்து முன்ன எனக்கு ஒரு டவுட் இருந்துச்சு. அப்ப நம்ம வந்து நம்மளோட பிரபு கிட்ட கேட்டோம் கிளாஸ்ல,
இப்ப வந்து நம்ம வந்து இது பண்ணணும்னு சொல்றோம் இல்லையா, கான்ட்ரிபியூட் பண்ணணும்னு சொல்றோம் கிரகஸ்தர்கள். ஆனா நம்ம வந்து எப்படி வந்து நம்ம சேலரியே வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு. அப்ப அதுல நம்ம எப்படி வந்து கான்ட்ரிபியூட் பண்றது என்பது அப்ப அவங்க சொன்னாங்க. கான்ட்ரிபியூட் பண்றதுனாக்கா, ஒரு மாசத்துல இவ்வளோ அமௌண்ட் நம்ம குடுக்குறோம். அது வேற விஷயம். இப்ப வந்து நம்ம நெறைய சுதாமா சேவா அதெல்லாம் வச்சிருக்கோம். ஸோ அது மட்டும் அல்ல கான்ட்ரிபியூஷனு. நம்ம அதுக்காக இப்ப வந்து அ தாம் போறதுக்காக நம்ம ஒரு செலவு பண்ணுவோம். அங்க போய் பக்தர்களுக்காக ஒரு செலவு பண்ணுவோம். எந்த ஒரு செலவாக இருந்தாலும் பகவானோடையும், பகவானுடைய பக்தர்களுக்காகவும் கைங்கரியம் பண்றோம் இல்லையா? அது எல்லாமே வந்து பகவானுக்கு செலவு பண்ணக்கூடிய அந்த தானத்துல வந்துரும் அப்படின்னு. நான் என்ன நெனச்சுட்டேன்னா, அந்த ஒரு அமௌண்ட் குடுக்குறோமே அது மட்டும் தான். அப்ப அது ரொம்ப கம்மியா இருக்கே எனக்கு அப்படின்னு. அப்ப அவங்க சொன்னாங்க, "அப்படி அல்ல அது. பக்த பக்தி தொண்டுக்காக ஈவன் காலையில நீங்க வந்து கோயிலுக்கு போறீங்க. அதுக்குன்னு ஒரு செலவு பண்ணுவீங்க. அங்க போய் ஏதாவது வாங்குவீங்க. அது ஒரு செலவு. இது எல்லாமே வந்து அந்த ஸ்பிரிச்சுவல் ரிலேட்டடா நம்ம பண்றோம் இல்லையா? அது எல்லாமே வந்து ஆன்மீகமயமான செலவு தான்." அ அப்படின்னு சொன்னாங்க. ஸோ 50% பகவானுக்கும், பகவானுடைய பக்தர்களுக்கும் வந்து நாம செலவு செய்யணும். அதுக்கு எடுத்து வைக்கணும். 25% வந்து பார்த்தீங்கன்னா, தன்னுடைய உறவினர்களுக்கு. அடுத்த 25% நம்மளுடைய செலவுக்காக அப்படின்றத இங்க சொல்லியிருக்க. நம்ம நம்மளுடைய முடியாத காலத்துல நமக்கு தேவைப்படும்ன்றதுக்காக எடுத்து வச்சிருக்கணும். எவ்வளவு அழகா வந்து அவர் வந்து நமக்கு சொல்லியிருக்கார். ரூப கோஸ்வாமிகள் அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடிகின்றது. ஸோ எல்லாரும் நம்ம இந்த பின்பற்றினோம் அப்படின்னாக்கா, அ நமக்கு எந்த ஒரு பிரச்சனைகளும் இருக்காது வாழ்க்கையில. ஒருவனது வருமானம் எவ்வளவாக இருந்தாலும் சரி, அதில் 50% கிருஷ்ணன் மற்றும் அவரது பக்தர்களுக்காக செலவிடப்பட வேண்டும். மேலும் இது தத்தாதியின் கொள்கையை நிறைவேற்றும். ம். ஓகே. தத்தாதின்றது நம்ம இங்க பார்த்தோம் இல்லையா? தானம் கொடுத்தல் அப்படின்ற அந்த கொள்கையை நிறைவேற்றுது. ஸோ ஆன்மீகம் சம்பந்தமாக எந்த ஒரு செயல் செய்தாலும், அதுல ஒரு அமௌண்ட் நம்ம செலவு பண்றோம் அப்படின்னாக்கா, அது வந்து இது தத்தாதி, தானம் கொடுத்ததற்கு சமமானது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். அடுத்த ஸ்லோகத்தில் எத்தகைய வைஷ்ணவரை நண்பனாக தேர்வு செய்ய வேண்டும் என்றும், வைஷ்ணவர்களுக்கு எவ்வாறு சேவை செய்ய வேண்டும் என்றும் ஸ்ரீல ரூப கோஸ்வாமிகள் அறிவுறுத்துகின்றார். ஹரே கிருஷ்ணா. ஐ மீன் ஆகுது. ஓகே. ஹரே கிருஷ்ணா இதோட மாதாஜி. நம்ம வந்து 4வது ஹரே கிருஷ்ண பிரபு. இதோட ஒரு 4வது சின்ன பதத்தை நம்ம டவுட். ஸ்லோகத்தை நம்ம முடிச்சிருக்கோம். எஸ், யாருக்காவது ஏதாவது கருத்துக்கள் அல்லது சந்தேகம் இருந்தா கேட்கலாம். சொல்லுங்க பிரபு. ஒரு சின்ன டவுட் மாதாஜி. இப்போ கேளுங்க பிரபு. கர்மிகளோட அக்கம்பெனி நம்ம அவாய்ட் பண்ணோம். ஐ குட் அண்டர்ஸ்டாண்ட். இந்த கொஞ்சம் அந்த ஞானிகள் யோகிகளோட சங்கமும் அவாய்ட் பண்ணணும்னு சொல்றதாக என்ன இப்ப நீங்க சொன்னதாக வாட் ஐ அண்டர்ஸ்டாண்ட். குட் யூ கிளாரிஃபை இட்? ஓகே. கர்மிகள்ன்றது நம்ம பாக்குறது அவங்களோட சங்கம் அப்படின்னாக்கா ரொம்ப இப்ப பிசினஸ் ரிலேட்டடா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க கூட நம்ம வந்து ஆஹ் ரொம்ப டீப்பா நம்ம வந்து அவங்க சில சமயம் வெளியில எங்கன்னா கூப்பிடுவாங்க. அந்த பார்ட்டி, இந்த பார்ட்டின்னு. அந்த சமயத்துல நம்ம வந்து கர்மிகள் நாசகம் சங்கம் நான் பண்ணலாம். ஃபுல்லா அண்டர்ஸ்டாண்ட் ஆயிடுது. பிகாஸ் அதே போல கான்சியஸே கிடையாது, விட்டுருங்க. பட் இந்த யோகிகள் ஞானிகளோட சொல்றதே அதை கொண்டு போயிடுங்க. நான் ஒரு ஞானி யோகி மீட் பண்ணது இல்ல, இருந்தா கூட ஜஸ்ட் ஐ வாண்ட் கிளாரிஃபை. யா அதுதான். இப்போ அதே மாதிரி நமக்கு இந்த இன்னும் 2 விதமான கேட்டகரிஸ் இருக்காங்க. இந்த யோகிகள் அப்படின்றவங்க யாரு அப்படின்னாக்கா, இந்த சித்திகள் எல்லாம் செய்றாங்க இல்லையா? நமக்கு வந்து ஓ விபூதியில இருந்து லிங்கம் கொடுக்கிறது. ஓ அதுக்கப்புறம் வந்து சாரி, நான் அந்த அவங்க மாதிரி யோகியாவே கன்சிடர் பண்றது இல்லை. ஏன்னாக்க யோகின்னா நான் கிருஷ்ண கன்சிடர் இருக்கிறதா யோகின்னு நான் நினைச்சிட்டு இருக்கேன். சாரி, தட் வாஸ் மை இல்ல அண்டர்ஸ்டாண்ட். இந்த மாதிரி. ஆனா இவங்களும் வந்து அந்த சித்திகள்லாம் செஞ்சு கடைசியில வந்து அதுல என்னன்னா, நான் இதெல்லாம் பண்றேன் பாரு அப்படின்னு அங்க ஒரு சின்ன அகங்காரம் இருக்கு. சோ அந்த அகங்காரத்தெல்லாம் இந்த இந்த இதெல்லாம் நான் பழகுறதுக்கு என்ன பண்ணணும்? அப்போ அதுக்கு நான் வந்து என்னுடைய புலன்களை எல்லாம் கட்டுப்படுத்தி அதெல்லாம் ஒருநிலை பண்ணி மனசுக்கு கொண்டு வந்து அப்புறம் தான் இதெல்லாம் வந்து நான் முயற்சி பெற்று தேர்ச்சி பெற முடியும். அப்ப எங்கேயோ ஒரு இடத்துல வந்து நான் என்னுடைய புலன்களை கட்டுப்படுத்துறேன் இல்லையா? அப்ப எனக்கு செகண்ட் சான்ஸ் கிடைக்குது. இதெல்லாம் பண்ணி கூட நான் பகவான அடைய முடியலனாக்கா, கடைசியா நான் வந்து என்ன பண்றேன்? பக்தி தொண்டு பண்ணி பகவான் அடையறேன். பகவத்கீதையில வந்து பகவான் சொல்றார். அப்படி பண்றவங்களும், அப்படி ட்ரை பண்றவங்களும் கடைசியில என்கிட்ட தான் வராங்க. ஆனா, பக்தன் மட்டும் தான் நேரடியாக என்னிடத்துல வரான் அப்படின்றது சொல்றார். சோ இது டைரக்டா பக்தி ஒரு தொண்டு பண்ணி போயிடலாமே, இதெல்லாம் பண்றதை விட. ஆமா. என்ன அர்ஜுனனே சொல்றாரு, அசாசனம் துக்காலம், நான் காத்த கூட நிறுத்திடுவேன், என் மனசை கண்ட்ரோல் பண்ண முடியும் அர்ஜுனே சொல்லிட்டாரு. சோ அதனால வந்து பக்தி தொண்டு தாங்கிறது அவரே கிளாரிஃபை பண்றாரு. சன்னியாசமும் பக்தியோட வந்து கர்ம கண்டத்திலே சொல்றாரு, நீ எல்லா செயல்களையும் எனக்கோசரம் செய்ய, நீ வேலையை விட்டு எல்லாம் போகக்கூடாதுன்னு சொல்றாரு. இங்கதான் நான் அண்டர்ஸ்டாண்ட். ஆமா, கரெக்ட் பிரபு. யூ ஆர் ரைட் பிரபு. யூ ஆர் ரைட்.
நம்ம அவர் எங்கேயும் சொல்லல உன்னோட கடமையை விட்டுட்டு வரணும்னு சொல்லல. உன்னோட கடமையை கிருஷ்ண உணர்வில் செய்ய அப்படின்றார். அதோட பலனை எதிர்பார்க்க அதுவும் யாருக்காக சொல்றார்? நமக்காக தான் சொல்றார். நீ திருப்பி நமக்காக அந்த தான். செயலை செய்யும்போது அவர் கொடுத்திருக்கார். இது மாதிரி எனக்கு ஒரு ஃபேமிலி அவர் கொடுத்திருக்கார். அந்த ஃபேமிலிய ரன் பண்றது அவருடைய கருணையால நம்ம போகுது. ஆனா அங்க எங்கேயும் நம்ம வந்து நிச்சயமா அதீதமா நிச்சயமா போயிடக்கூடாது. எப்படி வந்து திருதராஷ்டிரர் துரியோதன் மேல வந்து கண்மூடித்தனமான ஒரு அன்பு வச்சிருந்தார் இல்லையா? அந்த மாதிரி நிலைக்கு நம்ம போயிடக்கூடாது அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். நிச்சயமா நிச்சயமா. ஹரே அப்புறம் கிருஷ்ணா மாதாஜி. எஸ் பிரபு. நீங்க இன்னொன்னு கேட்டீங்க. யோகிகள். தான் யோகிகள், யோகிகளை போய் சொன்னீங்க நீங்க. இந்த ஞானிகளை ஞானிகள். பத்தி கொஞ்சம் ஞானி. ஞானிகள் வந்து இந்த இந்த பகவானும் நானும் வந்து ஒன்றாகணும். ஓ உனக்குள்ளேயும் பரமாத்மா இருக்காங்க. எனக்குள்ளேயும் இன்னும் நம்ம அடுத்தடுத்த இதுல நம்ம படிப்போம். ரொம்ப டீட்டெயிலா ஒவ்வொரு இதையும். அப்ப இன்னும் தெளிவா புரியும். சோ அவங்களுடைய நோக்கம் வந்து பாத்தீங்கன்னா, பகவான அடையறதாக இருக்கும். இல்ல அப்படின்னா பகவானுக்கு ரூபம் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு இந்த அருவவாதிகள் இருக்காங்க இல்லையா? அதாவது பகவான் ம் வந்து ஒரு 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 ஒளிப்பிழம்பு. அவர் அடையறதுதான் நம்மளுடைய வாழ்க்கையோட ஏன் நோக்கமாக அதுதான் இருக்கும். படிச்சுவே மாதாஜி. பிரம்ம நிலை நம்ம வந்து பகவான் நிலைக்கு வந்துட்டோங்கிறது மீன் வி ஷுட் கம் அட்லீஸ்ட் அந்த அளவுக்கு வரணும் தான் நான் ம். பிரம்ம நிலையை விட்டுட்டு நம்ம வந்து ஆனா அவங்க அந்த நிலையிலே இருக்காங்க இல்லையா? அப்ப அதுவும் பிரம்மா முழுமை பெறாத பரமாத்மா ஒரு நிலை. பகவான் நிலைக்கு வரணுங்கிறது தான் மாதாஜி இருந்துச்சு. ஆ. சோ அதுவும் ஒரு முழுமை பெறாத நிலை. சோ இல்லையா? அவங்களையும் வந்து நம்ம வந்து என்னன்னு சொல்றோம்? அவங்கள வந்து அந்த இவர்தான் அப்படின்னு நினைச்சுட்டு அதுல இருக்காங்க. சோ அந்த ஞானிகள் அவங்களுமே வந்து ஆ முழுமை இல்லாததுனால அவங்க இடத்துல ரொம்ப டீப்பா நம்ம வச்சுக்க கூடாது அப்படின்றத சொல்றேன். நம்ம அதே சமயத்துல பார்க்கிறோம். வைணவர்கள் பரதுக்க துக்கி. ஈவன் வந்து பிரஹ்லாத் மகாராஜர் வந்து தன்னுடைய தந்தை இரண்யகசிபு வந்து எவ்வளவு கொடுமைகள் செய்தார். அவர கொலை பண்றதுக்கு அவருக்கு மரணத்தை எத்தனை தடவ சம்பவிக்கிறதுக்கு அவர் வந்து முயற்சி பண்ணார். அப்படிப்பட்டவருக்கு கூட அவர் என்ன பண்றார்? பகவான் இடத்துல கருணையோட பிரார்த்தனை பண்றார். சோ அப்படி ஒரு உயர்ந்த நிலை பக்தர்களுக்கு. அதனால இங்க நம்ம ஏன் சொல்றோம்னா, எஸ்பெஷலி இந்த கனிஷ்ட அதிகாரி அவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா, இப்படியும் மதில் மேல் பூனை மாதிரி. அப்போ நம்ம அந்த இடத்துல நம்ம வந்து ஸ்ட்ராங்கா இல்ல இப்படிதான் அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம்னா, அவங்க கிட்ட பேசாம இருந்தாங்கன்னா தப்பிச்சாங்க. அப்படி இல்ல அப்படின்னாக்கா என்ன பண்ணுவாங்க? மாயாவாதிகளும், அருவவாதிகளும் அவங்கள வேற ஒரு மார்க்கத்துல கொண்டு போயிடுவாங்க. சோ நமக்கு வந்து பக்தர்களுடைய சங்கம், எந்த மாதிரியான மார்க்கத்தை நம்ம எடுக்கிறோம்ன்றது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். நிச்சயமா பகவானுடைய மாதாஜி கிருபை நிச்சயமா. இருந்தால்தான் பகவானுடைய கிருபை இருந்தாதான் நமக்கு வந்து ஒரு சரியான ஆச்சாரியர் மூலமாக சரியான வழிகாட்டுதல நம்ம இருப்போம். இல்ல அப்படின்னா நம்ம அலைக்கழிக்கப்பட்டு மீண்டும் எங்கெங்கேயோ சுத்தி கடைசியில திருப்பி நம்ம வர மாதிரி இருக்கும். சோ அதனால நம்மளுடைய மார்க்கத்தை சூஸ் பண்றதுல நம்ம ரொம்ப வந்து தெளிவா இருக்கணும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா. மாதாஜி. நன்றி ஹரே பிரபு. ஹரே கிருஷ்ணா. நன்றி கிருஷ்ணா பிரபு. மாதாஜி. ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா சொல்லுங்க பிரபு. மாதாஜி. பிரணாம். சொல்லுங்க பிரபு. மாதாஜி, இது பக்தர்கள் இப்போ ப்ரீச்சிங் டைம்ல நம்ம ட்ரை பண்றோம் இல்லைங்களா? அவங்களுக்கும் நம்ம பக்தியை கொடுக்கணும்ட்டு ட்ரை பண்றோம். அதை வந்து நம்ம செக்ரிகேட் பண்ணி தான் ப்ரீச்சிங் கொடுக்கணும் இல்லைங்களா? இப்போ நம்ம வந்து நாஸ்திகர்வாதிகளுக்கோ இல்ல கொஞ்சம் பக்தியில கம்மியா இருக்கிறவங்களுக்கோ நம்ம கொடுக்க போனா அவங்க ஆர்குமெண்ட் பண்ணி நம்மளோட பக்தியில இருந்து நம்ம கீழே இறங்குறதுக்கு சான்ஸ் இருக்கும் இல்லையா மாதாஜி? அப்படி புரிஞ்சுக்கலாங்களா? இல்ல அதுதான் நம்ம வந்து டீச்சிங் பண்ற இது அப்படின்னாக்கா, நம்ம நம்ம கொஞ்சம் ஆல்ரெடி பிலாசபிக்கலா ஸ்ட்ராங் ஆயிடுவோம் இல்லையா? இப்ப உங்ககிட்டயோ இல்ல வேற யார்கிட்டயோ வந்து கிருஷ்ணர் இப்படி இல்ல, நமக்கு வந்து வேற எதுன்னு சொன்னா நம்மளால ஏன்னா நம்ம அத உணர்ந்துட்டோம். அதனால நம்ம அதுல இருந்து நழுவ மாட்டோம். இந்த வேற வேலை இருக்கு கனிஷ்ட அதிகாரி பார்க்கலாம் அப்படின்னு வேற டாபிக் பேசலாம்னு சொல்லிட்டு மாத்தி விட்டுருவோம் மாதாஜி. பெரும்பாலும் அதை ஆமா. அவாய்ட் பண்ணுவோம். இப்ப இல்ல நீங்க எனக்கு டிஃபெண்ட் பண்ண பிரபுஜி நீங்க முடியல சொல்றது அப்படின்னா ரைட் தான். ரைட். நமக்கு இப்ப எஸ் டிஃபெண்ட் ப்ரோ. பண்ண முடியல அப்படின்னாக்கா, நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னாக்கா, வேற எதுல இது பண்ண முடியும். ஆனா அந்த அந்த ஆரம்ப நிலையில இருக்கவங்களுக்கு வந்து கொஞ்சம் கடினமாக இருக்கும். அதே சமயத்துல நம்ம அவங்கள வந்து அவங்க கிட்ட பேசவே கூடாது அப்படின்னு இல்ல. அவங்களையும் நம்ம வந்து இதுல கொண்டு வரணும். ஆனா அவங்க அவங்க எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்காங்க, என்னால எவ்வளவு தூரம் பண்ண முடியும்ன்றத பொறுத்து, என்னோட நிலைய பொறுத்து. உத்தம அதிகாரிகள் கிட்டலாம் வந்து பாத்தீங்கன்னா பேசவே முடியாது. நான் வந்து அது கண்கூடா பார்த்திருக்கேன். ஒருத்தர் எப்ப பார்த்தாலும் ரொம்ப வாய் சவடல் பண்ணிட்டே இருப்பாரு. நான் வந்து யாரு உங்களோட இதுல வந்து சொல்லு பார்க்கலாம். என்ன எதுக்கு எடுத்தாலும் கிருஷ்ணர் கிருஷ்ணர் சொல்லிட்டு இருக்கீங்க அப்படி இப்படின்னு. ஆனா அந்த உத்தம அதிகாரிகள்கிட்ட பார்க்கும்போது ஒரு வார்த்தை வராது அவங்க கிட்ட. அது என்ன ஒரு மேஜிக்ன்னு தெரியாது. அதே சமயத்துல வந்து அந்த ஆரம்ப நிலையில இருக்கவங்களையோ அல்லது மத்திய நிலையில இருக்கவங்க கிட்டயோ வந்து பார்த்தீங்கன்னா, அவங்களால இவங்க கிட்ட டிஃபெண்ட் பண்ண முடியாது. அதுதான் வந்து அந்த நிலையில வந்து உயர்ந்தது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சோ பிரபு பிரபுஜி ஹரே கிருஷ்ண பிரபு. ஆ நான் ஒன்னே இல்ல. ஒன்னு அண்டர்ஸ்டுட் மாதாஜி. அவனாலே அவன் தாள் வணங்கி அதுக்கு அவன் தான் அருள் கொடுக்கறான் நமக்கு.
அதே ஆமா மாதிரி அந்த மாதிரி யாராவது ஒரு சவால் பண்ணினா கூட அது எப்படி மேனேஜ் பண்ணணும் நமக்கு கிருஷ்ணா நமக்கு அட்வைஸ் கொடுப்பாரு அப்படின்னு தான் நான் ஆமா நினைக்கிறேன். ஹவு டு ஆமா ஓவர் கம் த சிச்சுவேஷன் சூட்டபிளி அவருக்கு, பிகாஸ் அவர் சொல்றாரு யாருக்கு இன்ட்ரெஸ்ட் இல்ல அவருக்கு இந்த பகவத்கீதை யாரையும் கொடுக்காதுன்னு சொல்றாரு அவரு. ஆமா. ஆனா பக்தர்கள் அவர் பகவானை விட ரொம்ப கருணை வாய்ந்தவங்க இல்லையா? அதனாலதான் நம்ம பாக்குறோம் நித்யானந்த பிரபு வந்து ஜெகை மத்தாய்க்கு கூட நமக்கு வந்து பகவானுடைய நாமத்தை சொல்ல வைக்க ட்ரை பண்றாரு. சர்வ பிரபு எனக்கு இன்னும் உங்களோட கேள்விய கரெக்டா புரியல. இல்ல நான் மாதாஜி, வந்து நான் ஒரு கரெக்டா கருத்து சொல்ல விரும்புறேன் மாதாஜி. சொல்லுங்க பிரபு. அதாவது இந்த உத்தம பக்தர்களுக்கு முன்னாடி வந்து இந்த வாய்ஸ் விடாத உள்ளவங்க பேசவே மாட்டாங்கன்னு சொல்றாங்க இல்லையா, ஆமா சொன்னீங்க இல்லையா? அதுக்கு ஆமா காரணம் வந்துட்டு அவங்க இண்டிவிஜுவலா இருக்கிற அந்த ஆறான்னு சொல்றாங்க இல்லையா, அதனுடைய எஃபெக்ட். இருக்கலாம். அந்த 100க்கு 100 ஃப்ரீக்வன்சி நான் வந்து ஒத்துக்கிறேன் பிரபு. அந்த ஃப்ரீக்வன்சி வந்துட்டு அந்த ஃப்ரீக்வன்சியை டாமினேட் பண்றப்போ வந்துட்டு இவங்க சைலண்ட் ஆயிடுவாங்க. சைலண்ட் அவங்க ஆயிடுச்சு. வந்து கொஞ்சம் இதுவா இருக்கிறப்போ வந்துட்டு இந்த மத்தியமா கனிஷ்ட அதிகாரிகள்கிட்ட வந்துட்டு அவங்கள்ட்ட யாரா கொஞ்சம் இதுவா இருக்கிறதால வந்துட்டு இவங்க கிட்ட வந்து ஆர்கியூ பண்றதுக்கு வந்துட்டு தோணும் மாதாஜி. 100க்கு 100 உண்மை. நம்ம பாக்குறோமே ஈவன் பசுவை சுத்தி எவ்வளவு பெரிய ஆறா இருக்கு. எதுக்காக நம்மளோட சாண்டிங் வந்து பசு இருக்கக்கூடிய இடத்துல வந்து நம்ம பண்ணணும், இல்ல டெம்பிள்ல இல்ல துளசி முன்னாடி நம்ம பண்ணணும் அப்படின்னாக்கா இதெல்லாம் அந்த இது இருக்கு, கண்டிப்பா இருக்கு, நான் ஒத்துக்கிறேன். சர்வ பிரபு நீங்க உங்களோட கேள்வி என்ன எனக்கு இன்னொரு தடவை சொல்லுங்க, நான் ஹரே கரெக்டா கிருஷ்ணா மாதாஜி. அட்ரஸ் நம்ம பண்ணுவேன். அதாவது நம்ம கனிஷ்ட அதிகாரி நிலைமையில இருக்கும்போது நம்ம பிரீச்சிங்க்கு முயற்சி பண்ணும்போது நம்மளோட பக்தி உயராம இருக்கும்போது நம்ம இன்னொருகளுக்கு பக்தி கொடுக்கும்போது அவங்க நம்மள கீழே இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. கரெக்டா உண்மை மாதாஜி? உண்மை. ஏன்னா நான் இன்னும் நம்ம பிலாசபிக்கலா நிலையை அவ்வளவு கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆகல. உயர்த்திக்கிட்டு நம்ம அவங்களோட அந்த ஆர்குமெண்ட்டுக்கெல்லாம் கொஞ்சம் போலாம். அது வரைக்கும் கொஞ்சம் தவிர்க்கிறது ஆக்சுவலா நல்லது. கனிஷ்ட அதிகாரி வரவே மாட்டாங்களே, அந்த ப்ரீச்சிங் இல்ல இதுக்கு வரவே ஜெனரல் மாட்டாங்களே. எக்ஸாம்பிளுக்கு சொன்னேன். இல்ல ஜெனரல் அதுதான் ஒரு அதுதான் கீழ் கனிஷ்ட நிலையில் இருக்கிற அதிகாரிகள் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்கா, டெம்பிள் வருவாங்க, பகவானை பார்ப்பாங்க. ஆரம்ப போவாங்க. நிலை டெம்பிள் வருவாங்க, ஏன்னா எதுவும் தெரியாது, ரொம்ப கரெக்ட் பிளாங்கா இருக்காங்க. வருவாங்க, கரெக்ட். பகவானை பார்ப்பாங்க, நமஸ்காரம் பண்ணுவாங்க. எனக்கும் அவருக்கு உண்டான இது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அந்த மத்திய நிலைக்கு நம்ம உயரும் போதுதான் வந்து கொஞ்சம் ஓ செல்ஃபிஷா நமக்கு இருப்பாங்கன்ற இருக்கிறத மாதிரி மட்டுமே சொல்லலாம். சொல்லணும்னு தோணும் இல்லையா? கரெக்ட். ஆமா கரெக்ட். செல்ஃபிஷா இருப்பாங்கன்னு கூட சொல்லலாம். ஓகே. 2 பேர் ஹரே கிருஷ்ணா. போயிட்டாங்க. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா பிரபு மாதாஜி. 2 பேர் போயிட்டாங்க. நான் ஒரே ஒரு அனௌன்ஸ்மெண்ட் மட்டும் சொல்லணும்னு நினைக்கிறேன். இதுல இருக்க எல்லாருமே வந்து நம்ம இப்ப இந்த லெவல் 3ல 3 குரூப் இருக்கும் நம்ம கிட்ட. சத்யா இவங்க ராதா மாதாஜி, தன மாதாஜி, சர்வ பிரபு 3 டீமா இருக்கும். இந்த இதுல வந்து 18 பேர் இருக்கும். என்னையும் சங்கரன் பிரபுவையும் தவிர்த்து 15 பேர் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். 2 பேர் போயிட்டாங்க. அவங்கள தவிர்த்து 18 பேர் இருப்பீங்க. சோ எல்லாருமே வந்து இந்த 3 குரூப்ல இருக்கீங்களா? நீங்க ஆல்ரெடி பக்தி விருக்ஷால வந்து வேற வேற இதுல இருப்பீங்க. அது வேற விஷயம். இந்த 3 குரூப்ல எல்லாரும் இருக்கீங்களா? யார் இதுல இல்லாம இருக்கீங்க? கிருஷ்ணா பிரபு நீங்க எந்த குரூப்ல இருக்கீங்க? மாதாஜி எனக்கு வந்து டு பி ஃப்ராங்க், பெங்களூர் சைட்டா இருக்கட்டும், எந்த இஸ்கான் சைட்டா இருந்தாலும் ஐ வில் கோ இன்டு இட். எனக்கு கிடைக்கிறப்ப டக்குன்னு எப்ப 24/7 ஓ இட்ஸ் லைக் அது தட். கிரேட் பிரபு. அது ஓகே. ஆனா இப்ப நம்ம இந்த லெவல் 3ல இருந்து அடுத்து லெவல் 4 ப்ரீச்சிங்கோட இதுக்கு நம்ம வந்து முன்னேறி போறோம் அடுத்து. சோ அதனால இந்த 3 இதுல ஏதாவது ஒரு குரூப்ல இருங்க. தினமும் ஒரு 30 நிச்சயமா மினிட்ஸ் வந்து அவங்க நிச்சயமா. கிளாஸ் வைக்கிறாங்க. 30 அது எந்த மினிட்ஸ் உங்களோட அந்த கன்வீனியன்ட். பர்டிகுலர் இது எனக்கு கிடைச்சதுனாக்கா ஐ வில் டெஃபினெட்லி ஃபாலோ இட் எவ்ரி டே வித்அவுட் ஃபெயில். ஓகே. இந்த நம்பருக்கு நீங்க தனம் மாதாஜி அந்த இருக்காங்களா? பர்டிகுலர் இருக்கேன் மாதாஜி. மாதாஜி பிரபு மாதாஜி உங்களோட டீம்ல சேர்த்துறீங்களா மாதாஜி? ஷோர் மாதாஜி. எவ்ரிடே உங்களோட 30 டீம் மினிட்ஸ் கொஞ்சம் வீக்கா இருக்கு. அதனால நீங்க இப்ப வந்து சிவகாமி மாதாஜி வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். சிவகாமி மாதாஜி இன்னொரு மாதாஜி கூட மாதாஜி இருந்தாங்க. அவங்களுக்கு காலையில ஃப்ரீயா மாதாஜி கிருஷ்ணமூர்த்தி பிரபுக்கு? நீங்க பேசிக்கங்க. அவங்களோட 11 இல்ல உங்களுக்கு 11 டைம் ஓகேவான்னு கேக்குறேன். 11 தான் அந்த கிளாஸ் ஆரம்பிக்கும். பண்ணுங்க மாதாஜி, நோ ப்ராப்ளம். பிகாஸ் ஐ வில் டெஃபினெட்லி see that it is every day 30 minutes மாதாஜி 11 o'clock. எவ்ரிடே இல்ல மாதாஜி, 3 days, மண்டே, வெட்னஸ்டே, ஃப்ரைடே. இல்ல 11 o'clock டே டைமா மாதாஜி? டே டைம் தான் சொல்றேன். அதான் உங்களுக்கு ஓகேவா? எனக்கு 11 o'clock நான் யூஎஸ்ல இருக்கேன் இப்போ. 12:30 அதுக்கு night தான் கேட்டேன் midnight பிரபு. ஆயிடும். midnight அதுக்கு அதான் தான் பிரச்சனை. கேக்குறேன். That is how I'm missing, right? I understand now. Because Okay. நான் யூஎஸ் வந்திருக்கேன். another 2 months இங்க இருப்பேன். அதனால 11 o'clock நைட்னாக்கா அங்க 11 o'clockனா இங்க 12:30 midnight. So no chance. பிரச்சனை அதான் பிரபு இருக்கு. சங்கரன் பிரபு நான் உங்களை ஹோஸ்ட் பண்ணிருக்கேன். லைவ் ஸ்டாப் பண்ணிடுறீங்களா? உங்களை ஹோஸ்ட் பண்ணிட்டு லைவ் ஸ்டாப் பண்ணிடுங்க.
மாதாஜி நீங்க மாதாஜி அப்படியே பிரபுவோட நம்பர் எடுத்துக்கங்க. அப்புறமா நீங்க வந்து பேசிக்கங்க. அவங்களோட டைமிங், உங்களோட டைமிங் எல்லாம் எப்படி செட் அவங்க ஆகுதுன்னு பார்த்து நம்பர் பேசிக்கங்க. இருக்கு, அவங்க நம்பர் இருக்கு மாதாஜி.